ගෞරවනීය අපේ හාමුදුරන් වහන්සේගෙන් මවිලි විතුමන්ලගෙන් කුරුක්කල් තුමන්ලගෙන් අවසරයි. வணக்கத்துக்குரிய மதமறு குருகளே, වේදිකාවේ ඉන්නවා පහුගිය පාර්ලිමේන්තු මැතිවරණයේදී මේ යාපනයේ දිස්ත්‍රික්කයෙන් ජාතික ජනබලවේගයට සුවිශේෂී ජයග්‍රහණයක් කරන් දුන්නා. එම ජයග්‍රහණය නියෝජනය කරමින් අපේ ડોક્ટર සහෝදරයා, ඒ වගේම අපේ ඉලන් කුමරන් සහෝදරයා, ඒ වගේම රජීවන් සහෝදරයා නේද? අපේ පාර්ලිමේන්තු දැන් නියෝජනය කරනවා. ඒ සියලු දෙනාගෙනුත් இந்த மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற தேசிய மக்கள் சக்திக்கு போன பொது தேர்தலின் போது மாபெரும் வெற்றியை எடுத்து தந்த மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கின்ற தோழர் பவானந்த ராஜா அவர்களே, இளன் குமரன் அவர்களே, ரஜீவன் அவர்களே, ඒ වගේම අපේ දීවර ඇමති චන්ද්‍රසේකරන් සහෝදරයා, அதே போல மேடையில் இருக்கின்ற எமது மீன்பிடித்துறை அமைச்சர் தோழர் சந்திரசேகரன் அவர்களே, එළබෙන මේ මැතිවරණයේදී මේ යාපනයේ නගර සභාවේ කණ්ඩායමට නායකත්වය දෙන අපේ කබිලන් සහෝදරයා, அதே நேரம் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாழ்ப்பாண மாநகரசபைக்கு தலைமை தாங்கும் கபிலன் தோழர் அவர்களே, අපේ සහෝදරයන් සහෝදරවරුන් සියලු දෙනාගෙන් අවසරයි. சகோதர சகோதரிமார்களே, எல்லோருக்கும் வணக்கம். සහභාගී වෙලා ඉන්න ආදරණීය අම්මලා තාත්තලා සහෝදර සහෝදරයන් ඔබ සියලු දෙනාගෙනුත් අවසරයි. இந்த இடத்தில் கூடியிருக்கின்ற தாய்மார்களே, தந்தைமார்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். මගේ කතාව පරිවර්තනය කරනවා දිගු කාලන අපේ මිතුරෙක් වන ස්වාමිනාදන් විමල් සහෝදරයා. මේ සහෝදරයාගෙනුත් අවසරයි. என்னுடைய மொழிபெயர்க்கும் என்னுடைய நீண்ட காலத்து நண்பன் சாமிநாதன் விமல் அவர்களுக்கும் வணக்கம். විශේෂයෙන්ම මම පළමු කොටම තමුන් වහන්සේලාට ස්තුති වනවා. ගිය සැරේ පාර්ලිමේන්තු මැතිවරණයේදී ඓතිහාසික ප්‍රතිඵලයක් මේ යාපනයේ දිස්ත්‍රික්කය ජාතික ජනබලවේගයේ ජයග්‍රහණය කරලා ලබා දීමට තමුන් වහන්සේලා මැදිහත් වීම පිළිබඳව முதலாவதாக நான் உங்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கின்றேன். போன பொது தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்திக்கு நீங்கள் வழங்கிய பெரும் வெற்றிக்காக. සාමාන්‍යයෙන් අපේ රටේ ඡන්ද වලින් කරපු දේ තමයි ජනතාව බෙදපු එක. பொதுவாகவே இலங்கையில தேர்தலூடாக செய்யப்பட்டது மக்களை பிரிக்கப்பட்டமைதான். උතුර ජනතාව දෙමළ පක්ෂ තෝරනවා, නැගෙනහිර ජනතාව මුස්ලිම් පක්ෂ තෝරනවා, දකුණු ජනතාව සිංහල පක්ෂ තෝරනවා. ඒක තමයි ඉතිහාසය. வரலாற்றில் என்ன நடந்தது என்றால் வடக்கு மக்கள் தமிழ் கட்சிகளை தெரிவு செய்கிறார்கள், கிழக்கு மக்கள் முஸ்லிம் கட்சிகளை தெரிவு செய்கிறார்கள், தென்னிலங்கை மக்கள் வந்து சிங்கள கட்சிகளை தெரிவு செய்கிறார்கள். ඒකෙන් උනේ හැම ඡන්දයකදීම අපේ රටේ ජනතාව බෙදෙන එක. அதன் ஊடாக என்ன நடந்தது என்றால் எல்லா தேர்தலையும் எங்கள் மக்களே பிரிக்கப்படுவதாக தான் அமைந்தது. හැබැයි පහුගිය මහමැතිවරණදී මොකද්ද සිද්ධ වුනේ? ஆனால் கடந்த பொது தேர்தலின் போது என்ன நடந்தது? උතුර ජනතාවත්, දකුණු ජනතාවත්, නැගෙනහිර ජනතාවත්, සිංහල දෙමළ මුස්ලිම් සියලු ජනතාව தேர்வே ஜாதிக ஜனபலவேகிய. ஆனால் கடந்த தேர்தலில் என்ன நடந்தது என்றால் வடக்கு மக்கள், தெற்கு மக்கள், கிழக்கு மக்கள், சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் எல்லோரும் தெரிவு செய்யப்பட்டது தேசிய மக்கள் சக்தியை. වෙනද ඡන්දවල ජනතාව බෙදෙනවා. அடுத்து முதல் நடந்த தேர்தலின் போது மக்கள் பிரிந்து சென்றார்கள், பிளவுபட்டார்கள். ගිය සැරේදී ඡන්දෙදී ජනතාව එකතු වුණා. போன தேர்தலின் போது மக்கள் ஒன்றுபட்டார்கள். එකතුණු අපි ආයේ බෙදෙනවද? அப்படி ஒன்றுபட்ட நாங்கள் மீண்டும் பிரிந்து செல்வோமா? අපිට බෙදෙන්න ඕනද? நாங்கள் அப்படி பிரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கணுமா? අපිට වෙන් වෙන්න ඕනද? நாங்கள் பிரிந்து செல்ல வேணுமா? අපිට ගහමරා ගන්න ඕනද? நாங்கள் அடிபட வேணுமா? අපේ එකිනෙකා කෙරෙහි සැකෙන් ජීවත් වෙන්න ඕනද? நாங்கள் பரஸ்பரமாக சந்தேகத்துடன் வாழ வேண்டுமா? එහෙම රටක් අපිට ඕනේ නෑ. அப்படியான ஒரு நாடு எங்களுக்கு தேவை. ජාතික ජනබලවේගය தேசிய மக்கள் சக்தி මේ රට ගොඩනගන්නේ இந்த நாட்டை கட்டி සිංහල அமைக்கப்படுவது. දෙමළ මුස්ලිම් අපි කවුරුත් சிங்கள தமிழ் முஸ்லிம் நாங்கள் எல்லோரும் එකට சேர்ந்து ජීවත් වෙන, ஒன்றாக வாழ்கின்ற, එකට මියදෙන ஒன்றாக இருந்து போகின்ற එකම මාතෘ භූමියක් ලෙස ஒரே தாயகத்தை கொண்டவர்களாக මේ රටේ සෑම පුරවැසියෙකුටම இந்த நாட்டில் இருக்கிற சகல සමාන பிரஜைகளுக்கும் අයිතිවාසිකම් ලැබෙන சம உரிமைகள் கிடைக்கக்கூடிய සාධාරණ රටක් ගොඩනැගීමයි. நியாயமான ஒரு நாட்டை, சாதாரண நாட்டை உருவாக்குவதற்காக එහෙම රටක් ඕන නේද අපිට? அந்த அவ்வாறான ஒரு நாட்டு எங்களுக்கு தேவையா?
අපි සැකයෙන් ඉඳලා තියෙනවා. நாங்கள் சந்தேகத்திட்டு இருந்து අපි கொண்டுள்ளோம். වෛරයෙන් ඉඳලා තියෙනවා. நாங்கள் பகைமையுடன் இருந்து கொண்டுள்ளோம். අපි යුද්ධ කරගෙන තියෙනවා. நாங்கள் போர் புரிந்துள்ளோம். මොකද අපිට ඉතුරු වෙලා තිබෙන්නේ? கடைசியா என்ன எங்களுக்கு கிடைத்துள்ளது? මොකක්ද ඉතුරුනේ? என்ன கடைசியாக මා மிஞ்சுது? විනාශයට ලක් වුණු උතුරු පළාතක්. மிகவும் அழிவை நோக்கி சென்று கொண்ட ஒரு வடக்கு பிரதேசம். දරුවා අහිමි වූ දෙමව්පියන්, பிள்ளைகள் இழந்து போன தாய்மார்கள், ඥාතීන් අහිමි වූ ඥාතීන්, உறவினர்கள் இழந்தவர்கள், මිතුරන් අහිමි වූ අය நண்பர்களை இழந்தவர்கள், සියල්ල අපිට අහිමි වුණා. இது எல்லாம் நாங்கள் அழிந்தவர்களாக தான் இருக்கிறோம். උතුරෙත් දකුණෙත් දෙකේ මේ සිද්ධ වුණා. வடக்கிலும் தெற்கிலும் இது நிலவி தான் நடந்தது. අපිට අවශ්‍යද ආයේ එහෙම යුගයක්? අපිට எங்களுக்கு அவ்வாறான ஒரு காலம் திரும்பி தேவையா? අපිට ඕනද එහෙම ගහගන්න? அப்படி அவ்வாறான நாங்கள் சண்டை பிடிக்க வேணுமா? දැන් ඒක අපි අවසන් කරන්න ඕන. இப்ப நாங்கள் அதனை முடிவுக்கு கொண்டு வரவானோம். අපේ પરම්පරා යුද්ධ කරගත්තා. எங்களுடைய தலைமுறையை போர் புரிந்தோம். අපේ પરම්පරා ගහගත්තා. எங்களை சண்டை பிடித்தோம். හැබැයි අපි මොකද කරන්න ඕන? ஆனால் நாங்கள் இனி என்ன செய்ய අපේ வேண்டும்? දරුවන්ගේ પરම්පරාවට எங்களுடைய பிள்ளைகளுடைய பரம்பரை යුද්ධ කරගන්න නැති රටක්, போர் புரியாத ஒரு நாடு, ගහගන්න නැති රටක්, சண்டை பிடிக்காத ஒரு நாடு, එකට සමගින් ජීවත් වෙන රටක්, ஒற்றுமையாக வாழ்கின்ற ஒரு நாடு, ජාතික ජනබලවේගයේ මේ ආණ්ඩුව ගොඩනගන බවට මම තමුන්නාන්සල සහතික அந்த කරනවා. ஒரு நாடு தேசிய மக்கள் சக்தி உருவாக்கும் என்பதை நாங்கள் உறுதியாக கூறுகிறேன். තවදුරටත් අපේ රටේ ජාතිවාදය නැහැ. இனிமேலும் இந்த நாட்டில் இனவாதம் இல்லை. ජාතිවාදය ඕන කාටද? யாருக்கு இனவாதம் தேவையாக உள்ளது? ජාතිවාදය ඕන දේශපාලකයට. அரசியல்வாதிகளுக்கு தான் இனவாதம் தேவையாக உள்ளது. ජනතාවට ජාතිවාදය ඕනද? மக்களுக்கு இனவாதம் தேவையா? තමුන්නාන්සල දන්නවා உங்களுக்கு தெரியும், තිස්ස විහාර කේන්ද්‍ර කරගෙන ප්‍රශ්නයක් තියෙනවා. திஸ்வபியாரை மையமாக கொண்டு ஒரு பிரச்சனை உள்ளது. මම පහුගියදා පාර්ලිමේන්තු උපදේශකාර සභාවේදී කිව්වා நான் சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற ஆலோசனை குழு கூட்டத்தில் கூறினேன், තිස්ස විහාරේ ප්‍රශ්නේ විසඳන්න ලේසි. திஸ்வ வியாரை பிரச்சனை மிகவும் இலகுவாக முடிவுக்கு கொண்டு வரலாம். ඒ ප්‍රශ්නේ කේන්ද්‍ර කරගෙන ක්‍රියාත්මක වෙන උතුරේ දේශපාලන අයින් වෙන්න. அது அந்த பிரச்சனை மையமாக கொண்டு செயல்படும் வடக்கு அரசியல் அந்த பிரச்சனையிலிருந்து விலக வேணும். ඒ ප්‍රශ්නේ මත පදනම්ව දකුණේ කරන දේශපාලන අයින් කරන්න. அந்த பிரச்சனையை வைத்துக் கொண்டு தென்னிலங்கையில் செய்கிற அரசியல் நிறுத்த வேணும். තිස්ස විහාරේ ප්‍රශ්නේ විසඳන්න පුළුවන්. திஸ்வவியாரை பிரச்சனை ඒ මත තියෙන දේශපාලන ඉවත් කරොත් அதன் மீது தங்கியுள்ள அரசியலை நீக்குவதும் ஊடாகத்தான் அந்த පන්සලේ හාමුදුරන් වහන්සේ அந்த வியாரையில் இருக்க பௌத்த එම ගමේ ජීවත් වෙන පුරවැසියන් அந்த ஊரில் வாழ்கின்ற பிரஜைகள், අපේ නාග විහාරේ හාමුදුරන් වහන්සේ எமது நாகவியாரில் இருக்க பௌத்த பிக்கும் அவர்கள் එකතුනොත් විසඳන්න පුළුවන්. அவர்கள் சேர்ந்தா இந்த பிரச்சனையை විසඳන්න නොදෙන්නේ කවුද? இதுக்கு வேண்டிய யார்? කවුද? யார் දේශපාලකයා. யார் இதனை தடுக்கின்றது? ඒගොල්ලන්ට ආපහු ඕන ජාතිවාදය. அவர்களுக்கு மீண்டும் இனவாதம் தேவை. අපි ආණ්ඩුවක් ලෙස කිසි විටක நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் කිසිදු ஒருபோதும் පළාතක ජනතාවගේ எந்த ஒரு பிரதேசத்து மக்களுடைய අයිතිවාසිකම් උදුරගන්න, உரிமைகளை பறிக்கிறதுக்காக, උරුමයන් උදුරගන්න உரிமைகளை பறித்தெடுக்கிறதுக்காக කිසිසේත්ම කටයුතු කරන්නේ නැහැ. ஒருபோதும் செயல்பட மாட்டோம். මේ රටේ කොතනක පුරාවස්තුවක් හම්බුණත්, இந்த நாட்டில் எந்த இடத்தில் உள்ள தொல்பொருளியல் காணக்கூடியதாக මේ රටේ இருந்தாலும், කොතනක ඓතිහාසික නටබුන් හම්බුණත්, இந்த நாட்டில் எந்த இடத்தில் கடந்த காலத்து சார்ந்த எச்சங்களை காணக்கூடியதாக இருந்தாலும், අපි ඒවා සිංහලද දෙමළද මුස්ලිම්ද කියලාද බලන්න ඕන. நாங்கள் அது சிங்களமா தமிழ்மா முஸ்லிமா என்றா பார்க்க வேண்டுமா? ඒක වැරදි. அது தவறானது. ඒ පුරාවස්තුව දිහා අපි බලන්න ඕන. அந்த தொல்பொருள்களை நாங்க பார்க்க ඒ வேண்டியது ඓතිහාසික නටබුන් දෙස බලන්න ඕන. அது வரலாற்று ரீதியான ஒரு எச்சங்களாகத்தான் ඒක අපේ රටේම උරුමයන්. அது எமது நாட்டின் மரபுரிமையாகத்தான் நாங்க හැබැයි අද பார்க்க මොකද வேண்டும். වෙමින් තිබෙන්නේ? ஆனால் இந்த என்ன நடந்து கொண்டுள்ளது? පුරාවස්තුවක් මතු වුණාම, ஒரு இடத்திலிருந்து ஒரு தொல்பொருளை காணக்கூடியதாக இருந்தால், ඓතිහාසික නටබුන් මතු වුණාම வரலாற்று ரீதியான இடங்களில் இருந்து வரலாற்றியான பொருட்கள் காணக்கூடியதாக ඒක இருந்தால், සිංහලද කියලා හොයනවා. அது சிங்களமாக இருக்குமா, ඒක දෙමළද කියලා அது හොයනවා. தமிழ்மாக இருக்கிறதா என்று ඒක பார்க்கிறார். හින්දුද කියලා හොයනවා. அது ஹிந்துவா இருக்கிறதா என்று ඒක பார்க்கிறார். බෞද්ධාගමද කියලා அது හොයනවා. பௌத்தது என்று பார்க்கிறார். දැන් අපි හොයන්නේ මොකද්ද? நாங்கள் என்ன එදා தேடுகின்றோம்? අපේ රටේ කොහොමද තිබුණේ? ஆனால் நாங்க என்ன தேட வேண்டும்? ඒ උරුමයන්ගෙන් පෙන්වන්නේ මොකද්ද? எங்க நாடு அந்த காலத்தில் என்ன ඒ மாதிரி අපි ආරක්ෂා இருந்தது? කරගන්න ඕන. அது என்ன மாதிரி இருந்தது? අනාගත நாங்கள் அதை පරම්පරාව රැකලා දෙන්න ඕන. அடுத்த வரும் தலைமுறைக்கு அதனை பாதுகாக்க வேண்டும் හැබැයි நாங்கள் பார்க்கிறது. ජාතිවාදියා බලන්න එහෙම නෙවෙයි. ஆனால் இனவாதி அப்படி பார்க்கிறது இல்ல. ඒක හින්දුද? இது ஹிந்துவாக இருக்கா, ඒක බෞද්ධද? அது பௌத்தமா இருக்கா? ඒ තමයි ජාතිවාදියාගේ ස්වභාවය. அதுதான் இனவாதியுடைய නිසා சுபாவம். මේගොල්ලන්ට ඕන වී තිබෙන්නේ කුමක්ද? எனவே அவர்களுக்கு என்ன தேவையாக உள்ளது? ජාතිවාදී කණ්ඩායම් වලට இனவாத குழுக்களுக்கு என்ன தேவையாக உள்ளது? ඒගොල්ලෝ පරාජයටපත් වුණා. அவர்கள் தோல்வி அடைந்தார்கள். ජනතාව ප්‍රතික්ෂේප කරා. மக்களால் அவர்கள் நிராகரிக்கப்பட்டார்கள். යලි මොකද්ද වෙමින් තිබෙන්නේ? இனி என்ன நடந்து கொண்டுள்ளது? එම ජාතිවාදය මත
அந்த இனவாதத்தை එම ජාතිවාදය කේන්ද්‍ර කරගෙන அந்த இனவாதத்தை மையமாக යලි கொண்டு අපේ රටේ ගැටුම් හදන්න උත්සාහ කරනවා. மீண்டும் இந்த நாட்டிலே முரண்பாடுகளை தோற்றுவிக்க මම முயற்சிக்கிறார்கள். ඔබට එකක් කියන්නම්. நான் உங்களுக்கு இது ஒரு விடயத்தை මොන கொடுக்கின்றேன். වේශයෙන් எந்த ஒரு வேடத்தில் මොන வந்தாலும் ආකාරයෙන් எந்த விதத்தில் வந்தாலும் යලි ජාතිවාදය නැගිටින්න උත්සාහ කරොත් இந்த நாட்டில் இனவாதத்தை தலை தூக்க ඒ முயற்சித்தால் පරාජයට පත් කරන්න அதனை தோற்கடிக்கிறதுக்கு ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கம் ගත හැකි හැම පියවරක්ම ගන්න බව මම තමුන්නාන්සලට කියනවා. கூடிய ஆகக்கூடிய எல்லா நடவடிக்கைகளும் எடுப்போம் என்பதை நாங்கள் கூறுகிறோம். நாங்கள் இனவாதத்தை தூண்டவிட மாட்டோம். අපේ ජාතික සමගිය අවශ්‍යයි. எங்களுக்கு தேவையது இன ஒற்றுமை. මම දන්නවා මේ යාපනයේ ජනතාව எனக்கு தெரியும் இந்த யாழ்ப்பாண மக்கள் පාරම්පරික දේශපාලන නායකයෝ හිටියා. பரம்பரையாக அரசியல் செய்த தலைவர்கள் இருந்தார். පාරම්පරික පක්ෂ තිබුණා. பரம்பரையாக நான் வந்த அரசியல் கட்சிகள் இருந்தது. 1949 හදපු ෆෙඩරල් පක්ෂය තිබුණා. 1949 ஆண்டுல உருவாக்கப்பட்ட பெரல் கட்சி இருந்தது. දෙමළ විශාල නායකයන් නියෝජනය කරමු TLF තිබුණා. தமிழ் அரசியல் கட்சி பெரிய அரசியல் தலைவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி දෙමළ කොංග්‍රසය තිබුණා. தமிழ் காங்கிரஸ் இருந்தது. මේ විශාල පක්ෂ තියද්දි இந்த பெரும் கட்சிகள் இருந்தும் போது මහා கூட, නායකයෝ ඉද්දි பெரும் தலைவர்கள் இருக்கும் போது கூட තමුන්නාන්සලා අපිව තෝරාගත්තා. நீங்கள் எங்களை தெரிவு செய்து අපේ கொண்டிருக்கிறீர்கள். කුමරන්ව තෝරාගත්තා. எங்களுடைய இளன்குமரன் தோழரை தெரிவு අපේ රජීව තෝරාගත්තා. எங்களுடைய ரஜீவன் தோழரை தெரிவு கொண்டிருக்கிறீர்கள். අපේ දොස්තර සහෝදරයා තෝරාගත්තා. எங்களுடைய மருத்துவர் பவனராஜ தோழரை தெரிவு කලු கொண்டிருக்கிறீர்கள். තේරීමක්. அது ஒரு நல்ல தெரிவு. හැමදාම තේරුවේ කවුද? இதுக்கு முதல் என்ன எவரே தெரிவு செய்தார்? පැරණි පක්ෂ වලින් பழைய கட்சிகள் இருந்து தான் පැරණි නායකයෝ. பழைய தலைவர்களை தான் தெரிவு ඒ සැරේ செய்தார். තමුන්නාන්සලා ஆனால் போன தேர்தலின் போது ජාතික நீங்கள் ජනබලවේගයට ඡන්ද දීලා தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து අලුත් කණ්ඩායමක් නියෝජිතයට තෝරාගත්තා. புதிய ஒரு அணியை நீங்கள் உங்களுடைய பிரதிநிதிகளாக தெரிவு செய்தீர்கள். තමුන්නාන්සලා අපි කරේ විශ්වාස තබුවා. நீங்கள் எங்கள் மீது நம்பிக்கை வச்ச நீங்கள். මම එක සහතිකයක් දෙන්නම්. நான் ஒரு உறுதிமொழியை මොන வழங்குகின்றேன். දුෂ්කර තත්වයෙන් යටතේ හරි எந்த ஒரு கடினமான நிலைமையின் கீழ் තමුන්නාන්සලා අපි කරේ තිබෙන සහතිකය நீங்கள் எங்கள் மீது வைத்த நம்பிக்கை අප කරේ තිබෙන විශ්වාසය எங்கள் மீதான நம்பிக்கை කිසිසේත්ම බිඳින්න ඉඩ නොදෙන බව මම සහතික කරනවා. எந்த விதத்திலும் முறியடிக்கிறதுக்கு விட மாட்டோம் என்பதை நான் உறுதியாக கூற விரும்புகின்றேன். ඒ වගේම අපිව විශ්වාස කරලා அதே போல எங்களை நம்பி තමුන්නාන්සලා நீங்கள் විසඳා ගැනීම සඳහා අපේක්ෂා කරන ප්‍රශ්න තියෙනවා. உங்கள் தீர்வு காண முயற்சிக்கின்ற பிரச்சனைகள் உள்ளது. ඒවා අපි විසඳනවා. நாங்கள் அந்த பிரச்சனைகள் මොන මොන විදිය ලේබල් ගහන්න හැදුවත් எந்த வகையான முத்திரை குத்துறதுக்கு முயற்சித்தாலும் මොන මොන ආකාරයෙන් අපිට විරුද්ධතාවය දක්වන්න උත්සාහ කරා ජාතිවාදී කණ්ඩායම් இனவாத குழுக்கள் எந்தெந்த வகையில் எங்கள் மீது අපි எதிர்ப்புகளை නොබියව, காட்ட முயற்சித்தாலும் අපි නොබියව, நாங்கள் அச்சமின்றி තමුන්නාන්සලගේ අයිතිවාසිකම් உங்களுடைய உரிமைகளை ජාතික සමගිය සඳහා ගත යුතු ක්‍රියාමාර්ග தேசிய ஒற்றுமைக்காக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் සියල්ල ගන්න බවට මම සහතික කරනවා. எல்லாம் எடுப்பேன் என்றது நான் உறுதியாக கூறுகின்றேன். මම එකින් එක කියන්නම්. நான் ஒன்றொன்றாக கூற விரும்புகின்றேன். පළමු කොටම முதலாவதாக ආරක්ෂක හේතුන් මත பாதுகாப்பு காரணங்களுக்காக ජනතාවට අයිති ඉඩම් மக்களுக்குரிய காணிகள் පවරගෙන තිබෙනවා. எடுத்துக்கொண்டு வரப்பட்டுள்ளது. දැන් යුද්ධයක් නැහැ. தற்போது போர் ஒன்று இல்லை. අපිට කාට හරි කියන්න පුළුවන් යුද්ධ තිබෙන වෙලාවදී වාස් වුණා කියලා. போர் இருந்த காலத்தில் அது நடந்தது என்று சொல்ல තව දුරටත් இனிமேலும் ආරක්ෂක හේතුන්යයි කියා මුවා වෙමින් ஆனால் பாதுகாப்பு காரணங்களுக்கு லேபிள் காட்டிக்கொண்டு ජනතාවගේ ඉඩම් மக்களுடைய காணிகளை ආණ්ඩුව අතේ තියාගෙන ඉන්න අයිතියක් නැහැ. அரசாங்கத்து வச்சுக்கொள்ள இருக்கிறதுக்கு අපි உரிமை இல்லை. නිදහස් කළාගේ හැම ඉඩමක්ම விடுவிக்கக்கூடிய எல்லா காணிகளையும் තමුන්නාන්සලට නිදහස් කරලා දෙනවා. உங்களுக்காக நாங்கள் விடுவித்து தருகின்றோம். පදිංචි වෙන්න, வசிக்கிறதுக்காக, වගා කරන්න விவசாயம் අපි செய்யறதுக்காக දෙනවා. நாங்கள் கொடுக்கின்றோம். අපි වැඩ කරන්නේ நாங்கள் வேலை செய்யறது යුද්ධයක් එයි කියලා බලාගෙන නෙවෙයි. இன்னும் ஒரு போர் வரும் என்ற எதிர்பார்ப்பில் நாங்கள் வேலை செய்யறது අනිත් இல்லை. නායක වැඩ කරේ ஆனால் ஏனைய தலைவர்கள் வேலை செய்தது මේ අල්ලගත් ඉඩම් තියෙන්න ඕන. இந்த பிடிக்கப்பட்ட காணிகள் இருக்க வேணும். ආය යුද්ධයක් එයි. மீண்டும் ஒரு மறுபடியும் ஒரு මේ போர் வரும் අල්ලගත් என்று. ඉඩම් හමුදා කඳුරු තියෙන්න ඕන. இந்த எடுத்துக்கொண்ட இடங்கள்ல ராணுவம் ආය இருக்க வேண்டும். යුද්ධයක් එයි. மீண்டும் ஒரு போர் வரும் என்று. හැබැයි අපි වැඩ කරන්නේ நாங்கள் வேலை செய்யறது அப்படி இல்ல. යුද්ධයක් එයි කියලා හිතාගෙන නෙවෙයි. போர் வரும் என்று நினைச்சல் යුද්ධයක නතර කරන්න තමයි ජාතික ජනබලවේගය වැඩ කරන්නේ. நாங்கள் தேசிய மக்கள் சக்தி வேலை செய்யறது போர் உருவாக்கம் இருக்கிற நிலைமையை தடுக்கிறதுக்காக. ඒකයි ආණ්ඩුක වගකීම. அதுதான் அரசாங்கத்தின் கடமை. ඒ විතරක් නෙවෙයි. அது மட்டுமல்ல, අපි දන්නවා මේ පළාත්වල இந்த பிரதேசங்கள் எங்களுக்கு தெரியும் විශාල පාරවල් ප්‍රමාණයක් වහලා තිබුණා. பெரும் பாதைகள் மூடப்பட்டுள்ள. අපි පියවරෙන් පියවර நாங்கள் படிப்படியாக ඒ පාරවල් அந்த வீதிகளை යලි විවෘත කරනවා. மீண்டும் திறந்துපත් கொள்ளுள்ளது. තමුන්නාන්සල නිදහසේ කටයුතු කරන්න. உங்களால் சுதந்திரமாக செயல்படக்கூடியதாக. මේ විතරක් නෙවෙයි කොළඹත් පාරවල් වහලා තිබ්බා. அது மாத்திரமில்லை, இந்த பிரதேசத்து மாத்திரமில்லை, கிளம்புலேயும் பாதைகள் மூடிதான் இருந்தது. ජනාධිපති මන්දිරය ඉස්සරහා පාර වහලා තිබ්බේ. ஜனாதிபதி மந்திரிக்கு முன்னால் இருந்த வீதி අරලියගහ மூடப்பட்டது. මන්දිරය ඉස්සරහා පාර වහලා තිබ්බේ. அரளியா மந்திரி என்ற இடத்தில் உள்ள பாதையை மூடித்தான் இருந்தது. අපි ඒ පාරවල් උත්තරිය நாங்கள் அந்த வீதிகளையும் திறந்தோம்.
ජනාධිපති අගමැති මන්දිර ඉස්සරහා පාරවල් අරින්න පුළුවන් නම් ஜனாதிபதி மந்திரிக்கு முன்னால் அரளிகா மந்திரிக்கு முன்னால் உள்ள வீதிகளை திறக்கக்கூடியதாக இருந்தால் යාපනයේ පාරවල් වහගෙන ඉන්න අයිතියක් නැහැ. யாழ்ப்பாணத்தில் இருக்க பாதைகளை மூடிக்கொண்டிருக்கிறார்கள் ஒரு உரிமை இல்லையா? සාමකාමීත්වයට යලි යථා තත්ත්වෙට මේ යාපනයේ ගිනවා. மீண்டும் இயல்பான நிலைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தை கொண்டு வருகிறோம். යුද්ධ ඉතිහාසය, போர் வரலாற்றுக்குள் අමීර ඉතිහාසය, அந்த கசப்பான අපි வரலாற்றை අමතක කළ යුතු ඉතිහාසය அந்த நாங்கள் மறக்க வேண்டிய අපි නැවත නැවත එක පාරන්න மீண்டும் மீண்டும் அதை நாங்கள் නැවත නැවත ඒ තත්ත්වයට ඇති වෙන්න ඉඩ දෙන්නේ නැහැ. மீண்டும் மீண்டும் அந்த நிலையை உருவாக்க අපි කළ යුතුයි. அது நாங்கள் செய்ய வேணும். මම දන්නවා අතුරුදහන් වූ දරුවන් පිළිබඳ ප්‍රශ්නයක් තිබෙන බව. காணாமல் போன ஆக்களுடைய பிள்ளைகள் අපි හැකිතරම් උත්සාහ කරනවා. நாங்கள் இயலுமான அளவுக்கு முயற்சிக்கின்றோம். ඔබගේ දරුවා உங்களுடைய பிள்ளை ආණ්ඩුවට බාර දුන්නා නම්, அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டதாக පොලිස් ස්ථානයකට බාර දුන්නා නම්, போலீஸ் நிலையத்தின் மீது හමුදා ஒப்படைக்கப்பட்டதாக කඳවුරකට බාර දුන්නා නම් ராணுவ மீது ඒ දරුවට මොකද උනේ කියලා அந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது என்பதை සොයා බැලිය යුතුයි. நாங்கள் தேடி பார்க்க வேணும். ඒක වගකීම් සහිත රජයක වගකීමක්. அதுதான் பொறுப்புள்ள அரசாங்கத்தின் கடமை. මම දන්නවා අතුරුදහන් වූ දෙමව්පියන්ගේ වේදනාව. பிள்ளைகள் காணாமல் போன தாய்மார்கள் தந்தைமார்களுடைய வேதனை எனக்கு தெரியும். සාමාන්‍ය කෙනෙක් මිය ගියපුවාම ஒரு சாதாரண ஒருவர் இறந்து போன අපි பிறகு දේහය දකිනවා. அவருடைய உடலை நாங்கள் අපි காணக்கூடியதாக අවසන් වතාවත් කරනවා. அவர்களுக்காக இறுதி கிரியைகள் நாங்கள் අපි மேற்கொள்வோம். විසින් ඔසවා ගිහිලා භූමි දාන කරනවා. நாங்களே கொண்டு போயிட்டு அவருக்கான அடக்கம் අපිම සතියක් දෙකක් කඳුළු හලනවා. நாங்களே ஒரு கிழமை 2 கிழமை அவருக்காக ටික கண்ணீர் වෙලාවක කාලයකදී අපි සුවපත් වෙනවා. கொஞ்ச காலம் போக பொழுது நாங்கள் ஆறுதல் அடைகிறோம். හැබැයි දරුවෙක් අතුරුදහන් වුණාම එහෙම නෙවෙයි. ஆனால் ஒரு பிள்ளை காணாமல் போனால் நிலைமை නැවත அப்படி இல்லை. නැවත අම්මා හිතනවා ජීවත් වෙනවද? அந்த பிள்ளை வாழ்வோடு இருக்கிறாரோ என்ற ஒரே மகளுக்கு எங்க இருக்கிறாரா என்ற தாய் විශාල கேட்கிறார். වේදනාවක්. அது ஒரு பெரும் வேதனை. මම දන්නවා ඒක. அது எனக்கு தெரியும். මගේ ඥාති සහෝදරයත් අතුරුදහන් වුණා. என்னுடைய சகோதரர் ஒருவரும் அவரான காணாமல் போனவர். අපි දන්නවා දෙමව්පියන්ගේ වේදනාව. எனவே எங்களுக்கு தாய்மார்களுடைய ඒ නිසා ඒ தந்தைமார்கள் පිළිබඳව எனவே அது தொடர்பாக වේදනාව සමනය වෙන්න அந்த வேதனை இல்லாமல் දරුවන් ගැන ඇත්ත දේ කිවිය යුතුයි. பிள்ளைகள் தொடர்பாக உண்மையை நாங்கள் ඒ சொல்லுவோம். කාගෙවත් පලිගන්න නෙවෙයි. அது எவரிடம் இருந்தும் பழிவாங்க කාගවත් හිරේට යවන්න නෙවෙයි. எவரையும் ஒரு சிறைக்கு அனுப்புறதுக்கு අපිට இல்லை. සාමදානය සඳහා අවශ්‍යයි. எங்களுக்கு அமைதிக்காக அது தேவை. අපි ආණ්ඩුවක් හැටියට ඒ වැඩේ කරනවා. நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் அது செய்கின்றோம். අපිට අවශ්‍ය සාමදානය. எங்களுக்கு அமைதி தேவை. ඉතිහාසයේ ජීවත් වෙන එකෙන් අපි මිදෙන්න ඕන. வரலாற்றில் வாழ்வது நாங்கள் மீள் வேணும். ඉතිහාසයේ වේදනාවෙන් අපි මිදෙන්න ඕන. வரலாற்றில் இருந்து வருகின்ற வேதனையில் இருந்து நாங்கள் மீள අමීර வேணும். ඉතිහාසයෙන් අපි ගැලවෙන්න ඕන. அந்த வரலாற்றில் இருந்து நாங்கள் மீள வேணும். අපි අලුත් පරිච්ඡේදයක් ආරම්භ කරන්න. நாங்கள் புதிய ஒரு அத்தியாயத்தை தொடங்க வேணும். අන්න ඒ වෙනුවෙන් තමයි அதுக்காகத்தான் තමුන්නාන්සලා ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩු කරේ විශ්වාසය තිබුවේ. அதுக்காகத்தான் நீங்கள் தேசிய පැරණි දේ මොනවා கொடுக்கிறேன். பழையதே தேவையாக இருந்தால் පැරණි පක්ෂමයි තෝරන්නේ. பழைய கட்சிகளை தான் நீங்க தெரிவிக்க පැරණි දේ ඕන නම් பழையதே தான் පැරණි නායකයෝ තෝරන්නේ. பழைய தலைவர்களை தான் நீங்கள் හැබැයි ජනතාව අපි තේරුවේ කුමක් වෙනුවෙන්ද? ஆனால் மக்கள் ஏன் எங்களை தெரிவு செய்தார்கள்? අලුත් දේ වෙනුවෙන්. புதிதான விஜயங்கள் අපි සහතික කරනවා. நாங்கள் உறுதியாக கூறுகிறோம். නොබියව அச்சமின்றி ඒ අලුත් දේ කරනවා. நாங்கள் அந்த புதிய விடயங்கள் மேற்கொள்வோம். කරන්න ඕනේ නැද්ද? செய்ய வேண்டியதாக இல்லையா? කරන්න ඕනේ නැද්ද? செய்ய வேண்டியதாக இல்லையா? කරන්න ඕනේ. ඒක අපේ රට. අපි කවුරු ජීවත් වෙන රට. இது எங்களுடைய நாடு, நாங்கள் எல்லோரும் வாழ்கின்ற நாடு. ඒ நாங்கள் විතරක් නෙවෙයි. அது மட்டும் இல்ல, ක්‍රමානුකූලව මේ රටේ ජනතාවගේ ජීවිතේ නගා සිටවන්න ඕන. படிப்படியாக இந்த மக்களுடைய வாழ்க்கை தரத்தில் நாங்கள் மேல் வரணும். අපි දන්නවා පැරණි පාලකයෝ எங்களுக்கு தெரியும் பழைய ஆட்சியாளர்கள் අපේ රටේ ආර්ථික විශාල ලෙස කඩා වැට්ටුවා. எமது பொருளாதாரத்தை, நாட்டின் பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடைய செய்தார்கள். තෙල් ටික ගේන්න බැරි, எண்ணெய் கொண்டு வர முடியாத நிலை, බෙහෙත් ටික ගේන්න බැරි, மருந்துகளை கொண்டு வர முடியாத ගෑස් நிலைமை, ටික ගේන්න බැරි, எரிவாயு கொண்டு வர முடியாத ණය நிலைமை, ටික ගෙවා ගන්න බැරි රටක් හැදුවා. கடனை வீல செலுத்த முடியாத ஒரு මුළුමනින්ම நாட்டை මේ පාලකයෝ අපේ රට කඩා වැට්ටුවා. இந்த நாட்டில் ஆசியாளர்கள் இந்த நாட்டை முழுவதாகவே சீரழிஞ்சு අපි விட்டார்கள். දැන් ක්‍රමානුකූලව நாங்கள் இப்ப படிப்படியாக අපේ රට ගොඩනගමින් තිබෙනවා. எமது நாட்டை கட்டியெழுப்பு கொண்டு இருக்கிறோம். මම කියන්න සතුටුයි. நாங்க சொல்ல விரும்புகின்றேன், අවුරුදු 5-6කට පස්සේ 5-6 வருடங்களுக்கு பிறகு ලංකාවේ වැඩිම විදේශ සංචිත ප්‍රමාණයක් එකතු වෙලා තියෙනවා. இலங்கையில் மிகவும் அதிகமான வெளிநாட்டு செலவாணி நாங்கள் இப்ப திரட்டி உள்ளது. මාස 6ක් තිස්සේ 6 மாத காலமாக ඩොලරයට සාපේක්ෂව රුපියල හෙල්ලෙන්නේ නැතුව තියෙනවා. டொலருடன் ஒப்பிட்டும் அளவில் பார்க்கும் போது ரூபாவின் பெறுமதி வித்தியாசம் அடையாமல் இருக்குது. දාලා ගියපු විශාල ව්‍යාපෘති ප්‍රමාණයක් மூடிப்பட்டு இருந்த பெரும்பாலான செயல் திட்டங்கள் යලි ආරම්භ කරන්න තීරණය කරලා තිබෙනවා. திரும்பி தொடங்குறதுக்காக நாங்கள் நடவடிக்கை கொள்கிறோம். කටුනායක එයාපෝට් එකේ ව්‍යාපෘතිය ජපාන් රජය දාලා ගියා. கட்நாயகா உள்ள விமான நிலையத்தின் செயல் திட்டத்தை ஜப்பான் அரசாங்கம் கைவிட்டு கொண்டது. ආපහු ආරම්භ කරන්න තීරණය කරා. அதனை திரும்பி
தொடங்குறதுக்காக தீர்மானித்துள்ளோம். චීන රජයෙන් சீன அரசாங்கத்தால் ව්‍යාපෘති විශාල ප්‍රමාණයක් දාලා ගියා. பெரும்பாலான செயல் திட்டங்களை விட்டு අලුත් சென்றார்கள். ව්‍යාපෘති සහ පැරණි ව්‍යාපෘති 76ක් ආරම්භ කරන්න තීරණය කරලා තිබෙනවා. ஆனால் தற்போது பழைய செயல் திட்டங்களும் புதிய திட்டமாக 76 செயல் திட்டங்களை திரும்பி தொடங்குறதுக்காக நாங்கள் செயல்படுகிறோம். ඉන්දියානු රජය இந்த இந்திய அரசாங்கம் මහාව ඉඳන් ඕමන්ත දක්වා மாவையிலிருந்து ஓமந்த் வரையான රේල් පාරේ සංඥා පද්ධති සවි කරන්න தண்டவாளத்தில் உள்ள சமிக்கை பద్ధதி முழுமையை உருவாக்குறதுக்காக ණය මුදලක් දුන්නා. கடனை வழங்கியது. පහුගියදා මෝදි අග්‍රාමාත්‍යතුමාගේ සහභාගීත්වයත් සමග கடந்த மாதத்தில் நடந்த மோடி அவர்களுடைய விஜயத்துடன் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நடந்த மோடி அவர்களுடைய விஜயத்துடன் එම ණය මුදල ආධාරය බවට පරිවර්තනය කරා. அந்த கடனை எங்களுக்கு கொடுக்கிற அன்பளிப்பாக மாத்தி இருக்கிறார். අපි සහාය ගන්න සෑම රටකින්ම நாங்கள் எல்லா நாடுகளிலிருந்தும் உதவி එකම පරමාර්ථය මේ රට ගොඩ නැගීම. எங்களுடைய ஒரே ஒரு எதிர்பார்ப்பு இந்த එතනින් நாடு. නතර වුණේ නෑ. ஆனால் அதிலிருந்து நிறுத்துவதில்லை. අපි අස්වැසුම දීමනාව වැඩි කරා. நாங்கள் அஸ்வசுமம் கொடுப்பனவே உள்ளோம். අපි දන්නවා අස්වැසුම ලැබෙන්න ඕන සමහර පිරිසට ලැබෙන්නේ නෑ. எங்களுக்கு தெரியும் அஸ்வசுமம் கொடுப்ப கிடைக்க வேண்டிய சிலருக்கு இன்னும் கிடைக்கிற இல்லை. ජූනි මාසේ ஜூன் மாதத்திலிருந்து අලුතින් புதிதாக ලක්ෂ 4කට අස්වැසුම දෙන්න අපි තීරණය කරලා තිබෙනවා. 4 லட்சம் மக்களுக்கு நாங்கள் புதிதாக அஸ்வசுமம் கொடுக்கறதுக்காக தீர்மானித்தோம். ජනතාව බලා ගන්න ඕන. நாங்கள் மக்களை பாதுகாக்க வேணும். අපි ඖෂධ ගේන්න සල්ලි වෙන් කරලා තියෙනවා ආණ්ඩුවෙන්. நாங்கள் அரசாங்கத்தால் மருந்துகளை கொள்வனவு செய்யறதுக்காக හරියට වැඩ ටික කරොත් நாங்கள் சரியாக வேலை செய்தால் ආයේ බෙහෙත් පෙත්තක් ඉග වෙන්නේ නෑ අපේ ස්පිරිතාලවල. நாங்கள் அப்படி சரியாக வேலை செய்தால் மருத்துவமனைகள் ஒரு மருந்து கூட தட்டுப்பாடு வராது. අපි හදනවා මේ රට පියවරෙන් පියවර. நாங்கள் படிப்படியாக இந்த நாட்டை ඒ கட்டியெழுப்புறோம். වගේම அதே போலதான் 30000ක් රාජ්‍ය සේවයට බඳව ගන්න අපි බලාපොරොත්තු වෙනවා. 30,000 பேர் அரசு சேவைக்கு இணைந்து கொள்றதுக்கு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். අපේ ජනතාව ඉන්නවා දෙමළ භාෂාව කතා කරන. எமது மக்கள் தமிழ் மொழி பேசுகின்ற மக்கள் இருக்கிறார்கள். හැබැයි අපේ රාජ්‍ය සේවයට ප්‍රමාණවත් නෑ. ஆனால் அரசு சேவையில் போதிய அளவுக்கு இல்லை. ඒ නිසා බොහෝ රාජ්‍ය ආයතනවල எனவே பெரும்பாலான அரசு දෙමළ நிறுவனங்கள் භාෂාවෙන් කතා කරන අයගේ හිගයක් තියෙනවා. தமிழ் மொழி பேசுகின்றவர்களுடைய தட்டுப்பாடு இருக்கின்றன. අපි 30000ක් රාජ්‍ය සේවයට බඳව ගන්නවා. நாங்கள் 30,000 பேர் அரசு சேவைக்கு இணங்கப்படுகிறோம். අපි ඒකෙන් සැලකිය යුතු ප්‍රමාණයක් அதுல குறிப்பிட்டதக்க எண்ணிக்கை දෙමළ භාෂාවෙන් කතා කරන අය රාජ්‍ය සේවයට බඳව ගන්න අපේක්ෂා කරනවා. தமிழ் மொழி பேசுகின்றவர்கள் அரசு சேவைக்கு இணைந்து கொள்றதுக்கு நாங்கள் මේ எதிர்பார்க்கிறோம். අවුරුද්දේ අපි පොලිසියට 2000ක් බඳව ගන්නවා. இந்த வருஷத்தில் நாங்கள் 2,000 பேர் போலீஸ் අපි 10000ක් බඳව ගන්න සැලසුම් කරලා තිබෙනවා. நாங்கள் 10,000 பேர் இருக்கிறது. 2000ක් මේ අවුරුද්දේ බඳව ගන්නවා. அதுல 2,000 பேர் இந்த හැබැයි வருஷத்தில் තමුන්නාන්සලගේ පොලිසියේ அது அப்போது உங்களுடைய போலீஸ்ல වැඩිපුර ඉන්නේ සිංහල භාෂාව කතා කරන අය. சிங்கள மொழி பேசுகின்றவர் தான் இப்ப දෙමළ භාෂාව කතා කරන අයගේ හිගයක් තියෙනවා. தமிழ் மொழி பேசுகின்றவர்களுடைய තමුන්නාන්සලා දරුවෝ පොලිසියට බැඳෙන්න කියලා අපි ආරාධනා කරනවා. உங்களுடைய பிள்ளைகளுக்கு போலீஸ் சேவை இணைந்து கொள்ள என்று சொல்லி මේ நாங்கள் බඳවා ගන්න 2000න් இந்த உள்வாங்கிக் கொள்வோம். 2,000 பேர் අඩුම තරමේ 500ට වඩා වැඩි ප්‍රමාණයක් குறைஞ்சபட்சம் 500க்கும் மேற்பட்டவர் දෙමළ භාෂාව කතා කරන අය බැඳින්න ඕන. தமிழ் மொழி பேசுகின்றவர்கள் இணையவானோம். තමුන්නාන්සලා පොලිසියට ගියපුවාම நீங்கள் போலீஸ் நிலையத்துக்கு போன போது දෙමළ භාෂාවෙන් කතා කරන නිලධාරියෙක් ඉන්න ඕන. தமிழ் மொழி பேசுகின்ற ஒரு உத்தியோகத்தர் இருக்க வேணும். දෙමළ භාෂාව තේරෙන නිලධාරියෙක් ඉන්න ඕන. தமிழ் மொழி புரிந்து கொள்ளக்கூடிய உத்தியோகத்தர் එතකොට இருக்க තමයි வேணும். මේ රට අපේ බව දැනෙන්නේ. அப்போதுதான் இந்த நாடு எங்களுடைய நாடு ඒ என்று නිසා ඒ புரியும். රාජ්‍ය සේවයටත් எனவே அரசு சேவைக்கும் පොලිසියටත් போலீஸுக்கும் විශේෂ නාවික හමුදාවට குறிப்பாக கடற்படை ගුවන් හමුදාවට விமானப்படையினருக்கு බඳවා ගන්න කටයුතු කරලා තිබෙනවා. உள்வாங்கிக் கொள்றதுக்கும் நாங்கள் செயல்படுகிறோம். அதன் போது கூட දෙමළ භාෂාව කතා කරන තරුණයන් අපි අපේක්ෂා කරනවා. தமிழ் மொழி பேசுகின்ற இளைஞர்களுடைய මේ උතුරු பங்களிப்பு මුහුද ආරක්ෂා කරගන්න இந்த வடக்கு கடலை பாதுகாத்துக் கொள்றதுக்கு නාවික හමුදාවට විශාල කාර්යභාරයක් තිබෙනවා. கடற்படையினருக்கு பெரும் பொறுப்பு உள்ளது. ඔබගේ දරුවන් බඳවන්න உங்களுடைய பிள்ளைகள் அதுல சேர்க்கப்படும். අපිට ඕන හැම අතිම සමගියෙන් පිරිති රටක්. எங்களுக்கு தேவையான எல்லா வகையான ඒ விதத்திலும் සඳහා අපි කටයුතු කරනවා. அதுக்காக நாங்கள் ඒ செயல்படுகிறோம். විතරක් නෙවෙයි පාසල් දරුවෝ ලක්ෂ 16කට அதனால் மாத்திரம் இல்ல பாடசாலை பிள்ளைகள் இருக்கிற රුපියල් 16 6000 ගානේ දුන්න පාසල් පොත් උපකරණ මිලදී ගන්නවා. பாடசாலை உபகரணங்களை கொள்வனம் செய்யறதுக்கு 15 ரூபாய். අපි වැටුප් වැඩි කරා. நாங்கள் சம்பளத்தை அதிகரித்துள்ளோம். ආණ්ඩුවක් ලෙස අපි මොකද කරමින් තියෙන්නේ? அரசாங்கம் என்ற வகையில் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? මුදල් හොරකම් කරන්නේ නැතුව, கல்வி මුදල් නාස්ති කරන්නේ නැතුව, பணத்தை திருவடுக்கலாம். භාණ්ඩාගාරයේ මුදල් එක්රැස් කරලා திரை சேகரிக்கு பணத்தை சவாலுக்கு ජනතාවට බෙදා දෙනවා. மக்களிடம் சென்றடைய செய்கிறோம். සියලු නාස්ති නතර කරනවා. எல்லா வகையான விரயத்தையும் நாங்கள் நிப்பாட்டியிருக்கோம். මම පහුගියදා நான் கடந்த சில நாட்கள் முன் මේ යාපනයේ දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටුවට ආවා. நான் யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு ඒදී பங்கேற்றேன். යෝජනා ගණනාවක් අපිට ඉදිරිපත් වුණා. அதன் போது பல திட்ட முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டது. අපි හැම යෝජනාවකටම நாங்கள் அந்த எல்லா திட்ட මේ முன்மொழிவுகளும் අයවැය ලේඛනයේ මුදල් වෙන් කරා. இந்த வரவு சில திட்டத்தில் பணம் ஒதுக்கியுள்ளோம். සමහර අය මට කිව්වා சிலர் என்னிடம் சொன்னார்
කංකසන්තුරේ ජනාධිපති මන්දිරයක් තියෙනවා කියලා. காங்கசந்தூரில் ஒரு ஜனாதிபதி மந்திரி ஒன்று இருக்கிறது என்று கூறினார். මට ඒක එපා. எனக்கு அது தேவையில்லை. ඕගොල්ලන්ට ඕන ජනාධිපති මන්දිරයක් உங்களுக்கு ஜனாதிபதி மந்திரி ஒன்று தேவையா? ඕනද? தேவையா? එපා. தேவையில்லை. ජනාධිපති මාලිගය. ஜனாதிபதி ඔව්. අපි මොකද කරන්නේ? நாங்கள் என்ன செய்ய வேணும்? අපි දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටුවට කිව්වා நாங்கள் மாவட்ட அபிவிருத்தி குழு මේ கொடுத்தோம். යාපනයට වැදගත් වෙන ව්‍යාපෘතියක් කියන්න. இந்த யாழ்ப்பாணத்துக்கு பிரயோசனமான ஒரு ඒ விஷயம் ව්‍යාපෘතියේ මේ ඉඩම් සහ එම බිල්ඩින් අපි ලබා දෙන්න ලෑස්තියි. அந்த காணியம் அந்த கட்டடத்தை அந்த செயல் திட்டத்துக்காக நாங்க මේ வழங்க ජනතාව වෙනුවෙන් වැඩ කරන්න තැන් වෙන්න ඕන. அது இந்த மக்களுக்காக வேலை செய்யறதுக்கு අපේ பயன்படுத்தணும். දරුවන්ට රස්සා හැදෙන තැන් වෙන්න ඕන. அது எங்களுடைய பிள்ளைகளுக்கு தொழில் வாய்ப்பை එහෙම අපි வழங்குறோம். නිදහස් කරනවා ඒවා. நாங்கள் அதில் விடுவிக்கிறோம். ඊට පස්සේ මාර්ග සංවර්ධන අධිකාරී අධ්‍යක්ෂතුමා කිව්වා පාරවල් කැඩිලා කිව්වා. அதே நேரம் வீதிகளை வந்து பழுதான நிலையில் இருக்கிறதாக வீதி அதிகார சபை අපි தலைவர் මේ சொன்னார். අයවැලීකනේ நாங்கள் இந்த வரவு சில திட்டத்தில் මේ පළාතට இந்த பிரதேசத்துக்கு මෑත කාලේ පාරවල් හදන්න சமீப காலத்தில் வீதிகளை புனரப்பு செய்யறதுக்கு වෙන් කරපු වැඩිම මුදල් ප්‍රමාණය අපි වෙන් කරා. மிகவும் அதிகமான பணத்தொகை මිලියන ஒதுக்கீடு. 5000. දසලක්ෂ 5000ක් වෙන් කරලා තියෙනවා පාරවල් හදන්න. அதாவது 5000 பில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. දැන් නිලධාරි මහතුරු හදන්න ඕන. இப்ப உத்தியோகஸ்தர்கள் அது செய்ய வேணும். පඩි වැඩ කරලා තියෙන හොරකන්නත් බෑ. எனவே உத்தியோகஸ்தர்களுடைய சம்பளத்தை கூட்டிக் கொள்வது, எனவே களவு செய்ய முடியாது. ඉතින් අපි වැඩ කරලා ලෑස්ති වෙලා තියෙනවා. இப்ப வேலை செய்யறதுக்கு ඒ ready ஆ විතරක් නෙමෙයි මේ යාපනයේ පුස්තකාලේ அது மட்டும் இல்லை, இந்த யாழ்ப்பாணம் பொதுசன் நூலகம் ඉතිහාසයේ ඉතාමත් வரலாற்றில் மிகவும் කළු கருப்பான සිදුවීමක් මේ පුස්තකාලයත් එක්ක ගැට ගහිලා இந்த තියෙනවා. நூலகத்துடன் தொடர்புடையதாக கருப்பான ஒரு சம்பவம். 83 බොහෝ දේවල් 81 බොහෝ දේවල් විනාශ වුණා. 1986 ஆண்டு பல அழிந்து போனது. පුස්තකාලයක් විනාශ කිරීම ஆனால் ஒரு நூலகத்தை அழிக்கிறது අපේ හැම කෙනාගේම හදවත් පෑරුවා. எங்களுடைய எல்லோருடைய இதயத்தை வேதனைப்படுத்த விதமாக පුස්තකාලයකට ගිනි තැබීම තමයි ஒரு நூலகத்தை கொளுத்துறது தான், ජාතිවාදයේ උච්චතම අවස්ථාව. அதுதான் இனவாதத்தின் உச்சகட்டம். අපි මේ අවුරුද්දේ நாங்கள் இந்த வருடத்தில் රුපියල් කෝටි 10ක් அதாவது 10 கோடி ரூபாய் වෙන් කරා ஒதுக்கப்பட்டுள்ளோம் පුස්තකාලේ පහසුකම් ටික හදන්න. நூலகத்தில் வசதிகள் ඒ දරුවන්ට කියවන්න, இந்த பிள்ளைகளுக்கு දරුවන්ට ඉගෙන ගන්න. படிக்கிறதுக்கு එහෙමයි අපි ආණ්ඩුවක් වැඩ කරනවා. அப்படித்தான் நாங்கள் ඒ அரசாங்கம் විතරක් நடத்துகிறோம். නෙවෙයි. அது மட்டுமல்ல, මේ නගර සභා බිල්ඩින් එක இந்த நகர சபை கட்டடம் විශාල බිල්ඩින් එකක් තියෙනවා. பெரிய ஒரு கட்டடம் ஒன்று உள்ளது. හැබැයි මොකවත් වැඩක් වෙන්නේ නැහැ. ஆனால் எந்த ஒரு வேலையும் நடக்கிறதாக இல்லை. ඒ බිල්ඩින් එක ඔක්කොම හැදුවට පස්සේ அந்த பில்டிங் முழுமையாக பூர்த்தி செய்த பிறகு මොනවද කරන්න කියලා හිතා ගන්නත් බෑ. என்ன செய்யலாம் என்பது நாங்கள் யோசிக்க முடியாத அளவில் ඒ இருக்கு. තරම් විශාල බිල්ඩින් එකක්. அந்த அளவுக்கு பெரிய ஒரு பில்டிங். අපේ ගම්වල ගෙවල් ඉතා කුඩායි. எங்களுடைய கிராமங்களில் இருக்கிற வீடுகள் மிகவும் சிறிது. අපේ නගර සභාව ගොඩාක් ලොකුයි. ஆனால் எங்களுடைய முனிசிபல் கவுன்சில் வந்து மிக பெரியது. එහෙම නේද? அப்படித்தான் நிலைமை. අපි මොකද කරේ? நாங்கள் என்ன செய்ய வேணும்? ඒක මේ අවුරුද්දේ அது இந்த வருடத்தில் වැඩ නැවත ඒක රාජකාරී පටන් ගන්න පුළුවන් වෙන ආකාරයට அதில் வேலைகள் திரும்பி தொடங்கக்கூடியதான முறையில் ප්‍රතිසංස්කරණය කිරීම සඳහා மேல் திருத்தங்கள் செய்யக்கூடியதாக දසලක්ෂ 400ක් වෙන් කරලා තියෙනවා. 10,00,000 மில்லியன் හදන්න ඕන. இதனை கட்டியமைக்க வேணும். මේ ජනතාවගේ තැන් බවට පත් කරන්න இது ඕන. மக்களுடைய இடங்களாக மாற்ற ඒ வேணும். විතරක් නෙවෙයි. அது மாத்திரமல்ல, මේ උතුරු පළාත இந்த வடக்கு மாகாணம் විශාල ජනතාව මහ පොළොවත් එක්ක හැප්පෙන ජනතාවක්. இந்த நிலத்துடன் போராடுகின்ற மக்களுடைய பிரதேசம். අපි පෝරසාන ආධාර වැඩි කරා. நாங்கள் உரமானியத்தை கூட்டியுள்ளோம். 15000 තිබුණේක 25000 දක්වා වැඩි කරා. 15,000 இருந்ததை நாங்கள் 25,000 கூட்டி එළවලු සහ පළතුරු වගා කරනවා නම් ඒවටත් අපි පෝරසාන ආධාර දෙන්න කටයුතු කරනවා. மரக்கறிகளுக்கும் வேற பழங்களுக்கான விவசாயிகளுக்கும் நாங்கள் நிவாரணத்தை ඒ විතරක් නෙවෙයි අපි හඳුනාගෙන තියෙනවා. அதை மட்டுமல்ல, நாங்கள் அடையாளம் கண்டுள்ளோம். මේ උතුරු පළාතේ இந்த வடக்கு மாகாணத்தில் අක්කර 16000ක පුළුවන් පොල් වගා කරන්න. 16 ஏக்கர் தென்னை பயிரீடு செய்யக்கூடியது. අලුත් පොල් ත්‍රිකෝණයක් හදන්න පුළුවන්. எனவே தென் முக்கோணம் ஒன்று நாங்கள் உருவாக்குறதுக்கு ආණ්ඩුව සහාය දෙන්න ඕන. அதுக்காக நாங்கள் அரசாங்கம் අපි මේ අවුරුද්දේ நாங்கள் இந்த வருடத்தில் මිලියන 500ක් වෙන් කරා. 500 மில்லியன் ரூபாய் මේ පොල් වගා කරන ගොවීන්ට தென்னை பயிரிடும் செய்யும் விவசாயிகளுக்கு ආණ්ඩුවෙන් පොල් පළ ටික ලබා දෙනවා. அரசாங்கத்தால் தென்னை ආණ්ඩුවෙන් පොල් පොහොර දෙන්නම්. அதே நேரம் உரம் வழங்குறதுக்கும், ආණ්ඩුවෙන් පොල් වල ටික කපන්න බිම සකස් කරගන්න සල්ලි දෙන්නම්. அதே நேரம் நிலத்தை தயாரிக்கிறதுக்காகவும் වගා කරන්න ලෑස්ති වෙන්න. நீங்கள் அதனை பயிரிடுறதுக்கு අපි යල්ලි நாங்கள் மறுபடியும் උතුර දකුණ නැගෙනහිර ભેදකින් තොරව வடக்கு தெற்கு கிழக்கு என்ற பேதம் இல்லாமல் මේ රට ගොඩ නැගීම සඳහා වෙහෙසෙමු. இந்த நாட்டை கட்டியெழுப்புறதாக முயற்சிப்போம். මේ උතුරු පළාත இந்த வடக்கு மாகாணம் සංචාර කර්මාන්තයට ඉතා විශාල ඉඩ ප්‍රස්ථා තිබෙනවා. சுற்றுலாத்துறைக்காக பெரிய வாய்ப்புகளை கொண்ட பிரதேசம். හැබැයි අරුගම්බෙට එන තරම් ஆனால் அருகம்பி பிரதேசத்துக்கு வருகின்ற அளவுக்கு
දකුණට යනතරම් தென்னிலங்கைக்கு வருகின்ற அளவு උතුරට සංචාරක වෙන්නේ නැහැ. வடக்கு நோக்கி අපි சுற்றுலா අභ්‍යන්තර ගුවන් සේවය ඉතාමත් ශක්තිමත් කරලා நாங்கள் உள்நாட்டு விமான சேவை மிகவும் பலப்படுத்துவோம் කොළඹට එන සංචාරකයින් கிளம்புக்கு வருகின்ற உல்லாச பயணிகள் ගුවනින් යාපනයට එන්න වැඩ පිළිවෙල விமானம் மூலமாக யாழ்ப்பாணத்துக்கு வருகின்றதான අලුත් සංචාරක ගමනාන්තය බවට යාපනය පත් කරනවා. அதாவது சுற்றுலா மையமாக சுற்றுலாவர்கள் வருகின்றவருமாக யாழ்ப்பாணம் මනරම් මෙරළ තීරයක් තියෙනවා. மிகவும் அழகான ஒரு கடற்கரை உள்ளது සංචාර කර්මාන්තර යෝග්‍ය ස්ථානයක් බවට පත් වෙලා තිබෙනවා. சுற்றுலாத்துறைக்காக பொருத்தமான இடமாக உள்ளது. අපි අපේක්ෂා කරන ලබන අවුරුද්දේ நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அடுத்த வருடத்தில் මේ යාපනයේ නගරය இந்த யாழ்ப்பாண நகரத்தை පැරණි பழைய යාපනය නිරූපණය වෙන ආකාරයේ பழைய யாழ்ப்பாணத்தை சித்தரிக்கப்படுகின்றது නව සංවර්ධ සලස්මක් සහිතව புதிய ஒரு அபிவிருத்தி திட்டத்துடன் යාපනයේ නගරය පිළිඹු කරන්න. யாழ்ப்பாண நகரத்தை கொண்டு வருவதற்கு යාපනයට ඇතුල් වෙනකොට පේන්න ඕන මොකද්ද? யாழ்ப்பாண நகரத்துக்கு உள்நுழையும் போது என்ன தெரியக்கூடியதாக இருக்க வேணும்? වීදුරු පිරුණු கண்ணாடிகளை நிறந்த ඇස්බෙස්ටෝස් වලින් වහලවල් පිරුණු බිල්ඩින්ද அஸ்பெஸ்டஸ் கூரைகள் கொண்ட கட்டடங்களா? නයිට වඩා ඓතිහාසික උරුමයක් යාපනයේ නියෝජනය කරන්න. ஆனா அதை விட வரலாற்று ரீதியான மரபுரிமை யாழ்ப்பாணம் கொண்டு ඔවුන්ගේ உள்ளது. සංස්කෘතිය அவர்களுடைய ඔවුන්ගේ பண்பாட்டினை ඉතිහාසය அவர்களுடைய வரலாற்றினை පිළිඹු වෙන ආකාරයේ பிரதிபலிக்கின்ற මේ வகையில் යාපනය யாழ்ப்பாணத்தை යලි ගොඩනැංවීම සඳහා மீண்டும் மறுபடியும் உருவாக்க මේ වන විට இது போது නාගරික සංවර්ධන අධිකාරිය සැලැස්ම හදනවා. நகர சங்கவர்த்தன அதிகார சபை திட்டம் ලබන අවුරුද්දේ அடுத்த வருடத்தின் போது ඒකට අපි මුදල් වෙන් කරනවා. அதுக்காக நாங்கள் பணம் ஒதுக்கின்றோம். පැරණි ඉතිහාසයේ පිළිඹු වෙන ආකාරයේ பழைய வரலாற்றினை சித்தரிக்கப்படுகின்றதாக යලි නගරයක් බවට යාපනය පත් කරන්න සැලසුම් හදනවා. பழைய யாழ்ப்பாணம் சித்தரிக்கப்படுகின்ற ஒரு நகரமாக யாழ்ப்பாணத்தை நாங்கள் අපි உருவாக்கின்றோம். දන්නා වතුර ප්‍රශ්නේ තියෙනවා. எங்களுக்கு தெரியும் தண்ணீர் பிரச்சனை இருக்கு. කැලිකසල ප්‍රශ්නේ තියෙනවා. கழிவுகள் அகற்ற தொடர்பான ඒවා பிரச்சனை විසඳීම සඳහා අපි කටයුතු කරනවා. அதனை தீர்த்து கொள்றதுக்கு நாங்கள் මේ பேர் ආණ්ඩුව තමයි இந்த அரசாங்கம் தான் පළමු වතාවට முதலாக ජනතාව වෙනුවෙන් ගොඩනැගුණු ආණ්ඩුව மக்களுக்காக உருவாக்கப்பட்ட அரசாங்கம். උතුර දකුණ නැගෙනහිර ભેදකින් තොරව வடக்கு தெற்கு கிழக்கு என்ற பேதம் හැම පළාතම ජනතාව எல்லா பக்கத்திலும் மக்கள் තමන්ගේ ජනතාවල සලකන தங்களுடைய மக்களாக රට கருதப்படுகின்றனர். ඉදිරියට යන්න ඕන කියලා කල්පනා කරන ආණ්ඩුව இந்த நாட்டினை முன்னேற செல்ல வேண்டும் என்று சொல்கிற விதரா அரசாங்கம் அது மட்டுமல்ல. මේ උතුර පළාත විශාල දීවර සම්පතක් තියෙනවා. இந்த வடக்கு பிரதேசத்தில் பாரிய ஒரு மீன்பிடி வளம் හැබැයි විශාල අවාසනාවකට අපි මුහුණ දී තිබෙනවා. ஆனா பெரும் ஒரு துரதிருஷ்டமான நிலைக்கு නීති විරෝධී මසුම් මරන්නම් சட்டவிரோதமான முறையில் மீன்பிடி துறையில் නීති විරෝධී ආම්පන්න ක්‍රම சட்டவிரோத கருவிகளை பயன்படுத்தி මුළු கொண்டு පරිසර පද්ධතිය විනාශ කරනවා. முழுவதாகவே சுற்றுச்சூழலை අපේ அழிக்கின்றனர். දීවරංග අයිතීන් දැහ ගන්නවා. எங்களுடைய மீனவர்களுடைய உரிமைகள் මම பறிக்கப்படும். පහුගියදා நான் கடந்த காலங்கள் ඉන්දියානු අගමැති මෝදි අගමැතිතුමත් එක්ක කතා කරා. இந்திய பிரதமர் மோடி அவர்களுடைய உரையாடினேன். ඉක්මනින් මේකට විසඳුමක් අවශ්‍යයි. இதுக்கு உடனடியாக தீர்வு தேவை. මේ උතුරේ මුහුදේ සම්පත් இந்த வடக்கு கடலின் வளங்களில் මේ මුහුදේ මාළු සම්පත இந்த மீன் வளத்தை මේ උතුරේ ජනතාවට අයිති. இந்த வடக்கு மக்களுக்கு சொந்தமானது. මම නාවික හමුදාවට දැනුම් දීලා තියෙන්නේ. நான் கடற்படைக்கு அறிவித்துள்ளேன். අපේ සම්පත් ආරක්ෂා කර ගැනීම සඳහා எங்களுடைய வளத்தை பாதுகாத்துக் கொள்றதுக்காக ගත හැකි හැම පියවරක්ම ගන්න කියලා මම නාවික හමුදාවට උපදෙස් දීලා තියෙනවා. எடுக்கக்கூடிய எல்லா நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்று சொல்லி நான் கடற்படையினருக்கு கட்டளையிட்டுள்ளேன். රකින්න ඕනේ නැද අපේ සම්පත? நாங்கள் எங்களுடைய வளத்தை பாதுகாக்க வேண்டியதாக இல்லையா? තමුන්වහන්සේලා අපිට ඡන්ද දීලා நீங்கள் எங்களுக்கு வாக்களித்து අපි ආණ්ඩුවක් දුන්නා. எங்களுக்கு அரசாங்கத்தை வழங்கினோம். අපි මොකද කරන්න ඕන? நாங்கள் என்ன செய்ய வேணும்? ආණ්ඩුවේ තියෙන බලය තමයි அரசாங்கத்தில் உள்ள එම அதிகாரத்தை සම්පත් ආරක්ෂා කරලා அந்த வளங்களை பாதுகாக்க එම ජනතාවට උරුම කරලා දෙන එක. அந்த மக்களுக்கு உரியதாக்குறது. අන්න ඒ දේ කරන්න අපි මැදිහත් වෙනවා. அது செய்யறதுக்காக ඒ தலையிடுகின்றோம். වගේම අපි දන්නවා அதே மாதிரி எங்களுக்கு தெரியும் විශේෂයෙන් 1983 ඉඳන් குறிப்பாக 1983 இருந்து විශාල දෙමළ ජනතාවක් மிக அதிகமான தமிழ் மக்கள் මේ රට අත්හැරලා ගියා. இந்த நாட்டை விட்டு சென்றார்கள். අද தற்போது ලෝක විශාල ව්‍යාපාරිකයන් බවට පත් වෙලා තිබෙනවා. அவர்கள் உலகத்தில் பெரும் வியாபாரிகள் විශාල ධනෙ තියෙන අය බවට පත් වී තිබෙනවා. மாறி இருக்கிறார்கள். මම මේ සියලු දෙමළ ඩයස්පෝරාවට ආරාධනා කරනවා. டயஸ்போராவில் இருக்க அனைத்துவருக்கும் ඔබගේ ඥාතීන් ඉන්න බිම உங்களுடைய உறவினர்கள் இருக்கின்ற ඔබ ඉපදුණු බිම நீங்கள் வளர்ந்த பிறந்த ඒ බිම ගොඩනගන්න இந்த நிலத்தை கட்டியெழுப்புறதுக்கு ඒ ජනතාවගේ ආර්ථිකය ගොඩනගන්න அந்த மக்களுடைய பொருளாதாரத்தை පුළුවන් තරම් ආයෝජනය කරන්න இயலுமான அளவுக்கு முதலீடு ජලී උතුරට එන්න කියලා අපි ආරාධනා කරනවා.
மீண்டும் வடக்குக்கு வர வேண்டும் என்று சொல்லி යලි நாங்கள் ලංකාවට එන්න කියලා අපි ආරාධනා කරනවා. மீண்டும் இலங்கைக்கு வர வேண்டும் என்று சொல்லி මේ රට සුරක්ෂිතයි. இந்த நாடு பாதுகாப்பானது, ජාතිවාදයෙන් තොර රටක්. இனவாதம் இல்லாத ஒரு நாடு, හැම වෙනක් කෙනාගේම අයිතිවාසිකම් සාධාරණ ලෙස පිළිගන්න රටක්. எல்லோருடைய உரிமைகளும் சாதாரணமாக හැම நியாயமாக සංස්කෘතියකටම ගරු කරන රටක්. எல்லா பண்பாட்டினையும் மதிக்கின்ற ஒரு நாடு, හැම අයිතිවාසිකම්ම ආරක්ෂා කරන්න පෙළඹෙන රටක්. எல்லாருடைய பாதுகாப்பையும் නිසා உரிமைகளும் දාලා ගිහපුව අපිට ආරාධනා කරනවා. எனவே அவர்களுக்கு நாங்கள் அழைப்பு නැවත මේ රට ගොඩනගන්න ඔබගේ ආයෝජනය කැඳවන්න. இன்னும் இந்த நாட்டினை சிறப்பாக அமைக்கிறதுக்கு உங்களுடைய முதலீட்டை இங்க මේක செய்யுங்கள். අලුත් පරිච්ඡේදයක්. இது ஒரு புதிய அத்தியாயம். පැරණි කළු අතීතය අවසන් කරලා பழைய கருப்பான வரலாற்றினை மறந்துட்டு අලුත් අනාගතයක් සදා ගෙන යන පරිච්ඡේදයක්. இந்த அத்தியாயம் வந்து புதிய ஒரு எதிர்காலத்துக்கான මේක அத்தியாயம். ඉතාමත් වැදගත් දේශපාලන පරිවර්තනයක්. இது மிக முக்கியமான அரசியல் மாற்றம். අපේ අම්මලා තාත්තලා எம்முடைய தாய்மார்கள் தந்தைமார்கள் දීර්ඝ කාලයක් ප්‍රාර්ථනා කරපු ප්‍රාර්ථනාව மிக நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு கனவு அது. විවිධාකාරයෙන් මෙවැනි ආණ්ඩු අපේක්ෂා කරා. பலவிதமான முறையில் இந்த வாரான அரசாங்கங்களை அவர் මෙවැනි எதிர்பார்த்தார். ආකාරයෙන් තමන්ගේ අයිතිවාසිකම් බලාපොරොත්තු වුණා. அதன் ஊடாக தங்களுடைய உரிமைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று අන්න ඒ ආණ්ඩුව හදලා තියෙන්නේ. அந்த அரசாங்கத்தை நாங்கள் அமைத்துள்ளோம். ආණ්ඩුවක් හදලා දෙන මොන වගේ ආණ්ඩුවක්ද? நாங்கள் என்ன வகையான அரசாங்கத்தை உருவாக்க, මහජනගේ මුදල් සතයක් කොරකම් කරන්න නැති ආණ්ඩුවක්. மக்களுடைய பணத்தை ஒரு சதம் கூட களவு செய்யாத ஒரு அரசாங்கத்தை உருவாக்கியுள்ளோம். මම ජනාධිපතිවරයා, நான் ஜனாதிபதி, අපේ රාම් සෝදර දීවර ඇමතිවරයා, ராம் தோழர் வந்து கடல் தொழில் අපේ அமைச்சர், කුමරන් ඇතුළු മന്ത്രി කණ්ඩායම குமரன் தோழர் உட்பட நாடாளுமன்ற අපිට உறுப்பினர்கள் එක සහතිකයක් දෙන්න පුළුවන්. நாங்கள் ஒரு உறுதிமொழியை வழங்குகின்றோம். කිසිවෙක් இந்த எவரையும் මහජනගේ සතයක් කොරකම් කරන්නේ නැහැ. மக்களுடைய ஒரு சதம் கூட களவு මහජනගේ சතයක් නාස්ති කරන්නේ නැහැ. மக்களுடைய ஒரு சதம் கூட விரயம் செய்ய අපේ மாட்டார். දොස්තර මහත්තයා எங்களுடைய மருத்துவ தோழர் அவர்கள் ලොකු ආදායමක් ලැබුවා. பெரிய ஒரு சம்பளத்தை பெற்றவர். පැත්තකින් තියලා දේශපාලනය කරනවා. அது விட்டுட்டு அரசியல் செய்கிறார். මොකක් වෙනුවෙන්ද? அது எதுக்காக? මේ රට හදන්න. இந்த நாட்டை මේ கட்டியெழுப்ப රටේ ජනතාවට හොඳ ජීවිතයක් උරුම කරලා දෙන්න. இந்த நாட்டின் மக்களுக்கு நல்ல ஒரு சிறந்த காலத்தை உருவாக்குறது. අපේ රටේ මොකද්ද පැරණි දේශපාලනය? எங்களுடைய நாட்டில் இருந்த பழைய அரசியல் என்ன? රට දුප්පත් වෙනවා. நாடு வறுமை நோக்கி ජනතාව දුප්පත් වෙනවා. மக்கள் வறுமை நோக்கி செல்கிறது. පාලකයා පොහොසත් වෙනවා. ஆட்சியாளர்கள் செல்வந்தர்கள் ஆகிறார்கள். ෆයිට්ස් වල පාලකයාත් පොහොසත් වුණා. ஆட்சியாளர்கள் செல்வந்தர்கள் ஆகினர். පොහොසත් උනේ නැද්ද? ஆட்சியாளர்கள் பணக்காரர்களாக மாற இல்லையா? නීති විරෝධී වැලි තොටු පොළවල් ගෙනියනවා. சட்டவிரோதமான மணல் அகற்றம் செய்கிறார்கள். නීති විරෝධී ක්‍රියාකාරකම් වල යෙදෙනවා. சட்டவிரோதமான செயல்பாடுகள் මේ විදිහට තමයි මේ රට තිබුණේ. அந்த நிலையில தான் இந்த நாடு இருந்தது. පළමු වතාවට අපි ඔක්කොම එකතු වෙලා ආණ්ඩුවක් හදලා තියෙනවා. இப்ப நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு அரசாங்கம், මහජනගේ සතයක් කොරකම් කරන්නේ නැති, மக்களுடைய ஒரு சதம் கூட களவெடுக்காத, මහජනගේ සතයක් නාස්ති කරන්නේ නැති ආණ්ඩුවක්. மக்களுடைய ஒரு சதம் கூட விரயமாக்காத ஒரு அரசாங்கம். ඒ විතරක් නෙවෙයි. அது மாத்திரமல்ல, නීතිය කාටත් සමානයි. சட்டம் எல்லோருக்கும் பொதுவானது. දෙමළ සිංහල මුස්ලිම් කියලා වෙනම නීතියක් රටක නැහැ. சிங்கள தமிழ் முஸ்லிம் என்ற ஒரு சட்டம் இந்த நாட்டில் இல்லை. ධනෙ තියන අයට එක නීතියක්, දුප්පත් අයට තව නීතියක් එහෙම නැහැ. செல்வந்தருக்கு ஒரு சட்டம், வறுமையான ஒரு சட்டம் என்றது இல்ல. අපේ රටේ නීතිය කොහොමද තිබුණේ? எமது நாட்டில் எப்படி சட்டம் ධනෙ இருந்தது? තියන අයට එක නීතියක්, பணம் உள்ளவர்களுக்கு ஒரு சட்டம், දුප්පත් අයට තව නීතියක්. வறுமை உள்ளவர்களுக்கு வேற ஒரு சட்டம். ඒ යුගයේ අවසන්. அந்த காலம் முடிந்து விட்டது. දැන් තමුනාසලා බලන්න. நீங்கள் இப்ப பாருங்கள், පහුගිය දවස්වල கடந்த சில நாட்கள்ல ලියාපදිංචි නොකළ වාහන විශාල ප්‍රමාණයක් අහු වෙනවා. பதிவு செய்யப்படாத வாகனங்கள் நிறைய பிடிபட்டு கொண்டுள்ளது. සාමාන්‍ය ගමේ කෙනෙක් உதாரணமாக எடுத்துக்கொண்ட ஒரு අංක கிராமத்தில் තාඩුවක් නැතුව බයිසිකලයක් පාරට දාන්නේ. ஒரு நம்பர் பிளேட் இல்லாத ஒரு மோட்டார் சைக்கிள் ரோட்டுக்கு கொண்டு போனாலும், හැබැයි ඇමතිවරු ஆனால் அமைச்சர்கள் என்ன ලොකු වාහන පාරට දානවා ලියාපදිංචි කරන්නේ නැතුව. ஆனால் அமைச்சர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், பதிவு செய்யப்படாத பெரிய ஒரு வாகனங்கள் ரோட்ல போய்க்கொண்டு, ඒගොල්ලන්ට නීතිය නැහැ. அவர்களுக்கு சட்டம் இல்லை. නීතියට උඩින් හිටිය අපේ රටේ පාලකයෝ. ஆட்சியாளர்கள் சட்டத்துக்கு விட உயர்ந்த நிலையில் இருந்தார்கள். ලංකාවේ පළමු වතාවට இலங்கை முதலாக කාට සමාන නීතියක් තියෙන රටක් හදලා තියෙනවා. எல்லோருக்கும் பொதுவான சட்டம் உள்ள நாட்டை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். දැක්කනේ පහුගිය දවස්වල நீங்க கடந்த காலத்தில் வாழ்ந்திருக்கோம். පොලිස්පති පොලිසියට බය හැංගිලා හිටියා. அதாவது போலீஸ் மா அதிபர் போலீஸுக்கு பயந்து பதுங்கி இருந்தார். පොලිස්පතිට හැංගෙන්නවා කියන්නේ அதாவது போலீஸ் மா அதிபரே பதுங்கி இருக்க வேண்டிய நிலைமை නීතිය இருக்கும். කාට සමානයි. சட்டம் எல்லோருக்கும் பொதுவானது என்றுதான். නීතියේ භාගයට නීති නැහැ. அதாவது அறவாசிக்கு சட்டம் හැම என்பது කෙනාටම නීතිය එක සමානයි. எல்லோருக்கும் சட்டம் பொது. ඕන්නත් එහෙම රටක්. அவ்வாறு நாடு தேவையா? අර හැපැත්ත උතුරු මැද පළාතේ எங்களுக்கு இதுக்கு பக்கத்தில் இருக்க வட மத்திய மாகாணம் මහ ඇමතිවරයෙක් හිරේ ගියා. முதலமைச்சர் சிலைக்கு போனார். ආණ්ඩුවට කරපු පාඩුව ලක්ෂ 26යි. அரசாங்கத்துக்கு மேற்கொள்ளப்பட்ட நஷ்டம் வந்து 26 லட்சம். හිරේට අවුරුදු 16යි. சிறதண்டனை 16 வருடங்கள். හොඳද නරකද? அது நல்லதா கூடாததா? මේ වෙලාවේ இந்த நேரத்தில் මහ ඇමතිවරු දෙන්නෙක් රිමාන්ඩ්.
இந்த நேரத்தில் முன்னாள் முதலமைச்சர்கள் இருவர் තව ඇමතිවරයෙක් சிறையில. රිමාන්ඩ්. ஒரு அமைச்சர் சிறையில, තව ඇමතිවරයෙක් හැංගිලා. இன்னொரு அமைச்சர் ஒதுங்கியுள்ள இருக்கிறார். රටේ නීතිය කාට සමානයි. நாட்டின் சட்டம் எல்லோருக்கும் பொது. ඕන නැද්ද එහෙම රටක්? அவ்வாறான ஒரு நாடு தேவையில்லையா? එහෙම රටක් අවශ්‍යයි. அப்படியான ஒரு நாடு தேவை. හිටපු ජනාධිපතිවරයන්ගේ முன்னாள் ஜனாதிபதி அவர்களுடைய පුත්තු දෙන්නෙකුට இரண்டு புத்திரமார்கள் දැන් වෙනකොට නඩු 3ක් දාලා තියෙනවා. இப்போது 3 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. නඩු අහන්න අධිකරණේ. வழக்கு விசாரிக்கிறது நீதிமன்றம். අධිකරණේ ප්‍රශ්න බේරයි. அது நீதிமன்றத்தால் මේ தீர்க்கொள்ளும். රට නීතිගරුක රටක් කරන්න ඕන. இந்த நாடு சட்டத்தை மடிக்கின்ற நாடாக மாற்ற போகணும். අපරාධ කරලා සැඟවිලා ඉන්න බෑ. குற்றங்கள் செய்து தப்பி இருக்க முடியாது. හොරකම් කරලා සැඟවිලා ඉන්න බෑ. களவெடுத்து தப்பித்து கொண்டு இருக்க ඒ முடியாது. කාලේ ඉතිහාසය. அது வரலாற்றுக்கு முன்னிந்தது. හැබැයි දැන් එහෙම නෙවෙයි. ஆனால் தற்போது அப்படி முடியாது. දැන් මොන ධනවතා වුණත් இப்ப எந்த செல்வந்தராக මොන இருந்தாலும், බලවතා වුණත් எந்த செல்வாக்குள்ள நபராக இருந்தாலும், නීතිය කැඩුවොත් சட்டத்தை மீறுவதாக නීතිය இருந்தால் ක්‍රියාත්මක කරනවා. சட்டத்தை அமலாக்கப்படும். හොඳ නැද්ද? அது கூடாதா? ඉස්සර එහෙම තිබ්බද? முந்தி அப்படி இருந்ததா? නෑ ඉස්සර බලවත් අයට නීතිය නෑ. முந்தி செல்வந்தர்களுக்கு சட்டம் இருக்கவில்லை. දුප්පත් අයට විතරයි. ஏழைகளுக்கு மட்டும் தான் සියල්ල වෙනස් කරලා තියෙනවා. நாங்கள் எல்லாத்தையும் අලුත් மாத்திரோம். රටක් මේක. இது புதிய ஒரு நாடு. අලුත් පරිච්ඡේදයක් අපි ආරම්භ කරලා තියෙනවා. நாங்கள் ஒரு புதிய அத்தியாயத்தை தான் தொடங்கியுள்ளோம். ජනාධිපති ධූරය අපේ අතේ තිබෙනවා. ஜனாதிபதி பதவி எங்களிடம் உள்ளது. කැබිනට් මණ්ඩලය අපේ අතේ තියෙනවා. அமைச்சரவை எங்களிடம் உள்ளது. පාර්ලිමේන්තු මහා ආණ්ඩුව අපේ අතේ තියෙනවා. நாடாளுமன்றம் எங்களிடம் உள்ளது. හැබැයි උඩ ගන්න යෝජනා ටික ගමේ ක්‍රියාත්මක වෙන්න ඕන. ஆனால் மேல் மட்டத்தில் இருக்கிற தீர்மானங்கள் கிராமத்தில் நடைமுறைப்படுத்த வேணும். ඒකට මේ ප්‍රාදේශ සභා නගර සභා වැදගත්. அதுக்காக இந்த பிரதேச சபைகள் நகர சபைகள் මේ முக்கியமான. යාපනයේ දිස්ත්‍රික්කයේ இந்த யாழ்ப்பாணம் மாவட்டத்தை எடுத்துக்கொள்ளும். නගර සභාව ඇතුළු ප්‍රාදේශ සභා 17ක් තිබෙනවා. நகர சபை உட்பட்டதாக பிரதேச சபை உட்பட்டதாக සමහර 17 ප්‍රාදේශ සභා ඉතාමත් දුප්පත්. சில பிரதேச சபைகள் மிகவும் வறுமை நிலையில் ලොකු உள்ளது. ආදායම් නැහැ. பெரிய வருமானம் கிடைக்கிற இல்ல. හැබැයි ප්‍රාදේශ සභාව දුප්පත්. ஆனால் பிரதேச சபை வறுமையில் உள்ளது. ජනතාවට කරන්න වැඩ ගොඩක් තියෙනවා. மக்களுக்கு ஆற்றிய வேண்டிய பணி පොඩි පාරවල් ටික හදන්න ඕන. சிறிய வீதிகளை திருத்த வேணும். කානු පද්ධතිය හදන්න ඕන. வாய்க்கால்களை சீரமைக்க வேணும். වැසිකිලි පද්ධතිය හදන්න ඕන. மலசல கூட வசதிகளை வழங்க. දරුවට පෙර පාසල ලබා දෙන්න ඕන. பிள்ளைகளுக்கு முன்பள்ளிகளை அமைக்க வேணும். සොහොන් පිටිය හදා ගන්න ඕන. மயானங்களை அமைக்க வேணும். මේ වගේ වැඩ ගොඩක් තියෙනවා ප්‍රාදේශ සභාවට. பிரதேச சபைகளுக்கு இவ்வாறான பல வேலைகள் உள்ளன. ඊළඟ ඒ වැඩ කරන්න සල්ලි මදි. இந்த வேலைகள் செய்யறதுக்காக பணம் ඒකට මොකද போதாது. කරන්න ඕන? நாங்கள் என்ன செய்ய வேணும்? මධ්‍යම ආණ්ඩුවේ සල්ලි වන්න ඕන. மத்திய அரசாங்கத்தில் இந்த பணம் அனுப்ப வேணும். දැන් මම කලින් කිව්වේ நான் முந்தி சொன்னேன். කුඩා පාරවල් හදන්න කෝටි 500ක් මේ අවුරුද්දේ වෙන් කරා. அதாவது சிறிய வீதிகளை அபிவிருத்தி செய்யறதுக்காக 500 கோடி ரூபாய் நாங்கள் இந்த ඒ வருடத்தில் පාරවල් අයිති ප්‍රාදේශ සභාවට. அந்த பாதைகள் பிரதேச சபைகள் ඒ පාරවල් අයිති නගර සභාවට. அந்த பாதைகள் நகர சபைகள் கீழ் தான் உள்ளன. දැන් අපි මේ ජුනි මාසේ நாங்கள் இந்த ஜூன் மாதத்தில் ඊළඟ අයවැයේකට යෝජනා ගන්නවා. அடுத்த வரவு செலுத்தத்துக்காக முன்மொழிவுகள் எடுக்கின்றோம். ඊළඟ අයවැයේකට නොවැම්බර් මාසේ ඉදිරිපත් කරනවා. அடுத்த நவம்பர் மாதத்தில் அடுத்த வரவு අන්නේ செலுத்த අයවැයේකනදී அந்த வரவு செலவு திட்டத்தில் මොනවද කරන්න ඕන කියලා என்ன செய்ய வேணும் என்பது මේ නගර සභාව இந்த நகர சபை මේ ප්‍රාදේශ සභාව இந்த பிரதேச சபைகள் යෝජනා ටික හදලා அந்த முன்மொழிவுகளை தயாரித்து දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටුව අනුමැතිය අරගෙන மாவட்ட அபிவிருத்தி கழகங்களுடைய அனுமதி කොළඹට එවන්න கிளம்புக்கு அனுப்ப வேணும். සල්ලි වෙන් කරන්න. நாங்கள் பணம் සල්ලි තියෙනවා. பணம் இருக்கிறது. ඉස්සර ආණ්ඩුවට සල්ලි නෑ. முந்தின அரசாங்கங்களுக்கு பணம் இருக்கவில்லை. අපේ ආණ්ඩුවට සල්ලි තියෙනවා. எங்களுக்கு பணம் உள்ளது. දැන් තියෙන වැඩේ මොකද්ද? இப்ப என்ன செய்ய වැඩ வேண்டும்? කරන්න ඕන. வேலை செய்ய வேணும். මම විශේෂයෙන්ම நான் குறிப்பாக මාර්ග සංවර්ධන අමාත්‍යංශයට මේ පළාතේ අපේක්ෂා කරනවා. நான் குறிப்பாக வீதி அபிவிருத்தி சபைக்கு இந்த இடத்தில் මේ වෙන් කරපු කෝටි 500 இந்த ஒதுக்கப்பட்ட 500 கோடி ரூபாய் අනිවාර්යයෙන්ම මේ අවුරුද්ද වියදම් කරලා கட்டாயமாகவே இந்த வருடத்தில் මේ පළාතේ செலவழித்து පාරවල් ටික හදන්න ඕන. இந்த வீதிகளை புனரமைப்பு செய்ய வேணும். බැරි වුණොත් செய்யாமல் இருந்தால் දෙසැම්බර් මාසේ 31 වෙනිදා டிசம்பர் மாதம் 30ஆம் ඒ தேதி සල්ලි ඔක්කොම මහා ආණ්ඩුවට එනවා. அது திரும்பி மத்திய அரசாங்கத்தை நோக்கி ඉතින් செல்லும். දැන් ඕන වැඩ කරන්න எனவே இப்ப வேலை செய்ய வேணும். සල්ලි එවන්නම්. பணம் அனுப்புகின்றேன். මේ ජුනි මාසේ இந்த ஜூன் மாதத்துல ලබන අවුරුද්ද වැඩවලට යෝජනා ටික ගන්නවා. அடுத்த வருஷம் செய்ய வேண்டியதுக்காக முன்வழிவுகள் அனுப்ப வேணும். නොවැම්බර් මාසේ අයවැයේකට ඉදිරිපත් කරනවා. அது நாங்கள் நவம்பர் மாதத்தில் வர வரவு අන්න එතකොට මේ යාපනයේ නගර සභාවෙන් அப்ப இந்த யாழ்ப்பாண நகர சபை ප්‍රාදේශ සභාවෙන් යෝජනා ටික එන්න ඕන. பிரதேச சபையில் இருந்து යෝජනා ටික එනකොට அந்த முன்மொழிவுகளை வழங்கும் போது අපි බලනවා නගර සභාවේ ප්‍රාදේශ සභාවේ ඉන්නේ කවුද කියලා. நாங்கள் பார்க்கின்றோம் முனிசிபல் கவுன்சிலும்
பிரதேச சபையில் இருக்கிறவர்கள் யார் என்னது ජාතික ජන බලවේගය ඉන්න නම් தேசிய மக்கள் சக்தி தான் இருக்கிறதாக இருந்தா ඇස් පියාගෙන සල්ලි ටික වෙන් කරනවා. நாங்க கண்ணை மூடிக்கொண்டு பணத்தை ඇයි ஒதுக்கின்றோம் හොරකම් කරන්නේ නැතිව දන්නවා. ஏங்க எங்களுக்கு தெரியும் இவர்கள் கள்ளர்கள் නාස්ති කරන්නේ இல்லை නැතිව දන්නවා. இவர்கள் விரயமாக்க மாட்டார் என்று தெரியும் වෙන අය නම් ඉන්නේ ஆனா வேறாக்கள் தான் இருக்கிறதாக இருந்தால் 10 පාරක් හිතනවා. நாங்கள் 10 முறை சிந்திக்க வேணும் කොන්ක්‍රීට් පාරට සල්ලි ඉල්ලලා கான்கிரீட் வீதிக்கு இப்ப காசு இல்ல போது පාරට කොන්ක්‍රීට් ටිකයි. பாதைக்கு கொஞ்சம் கொண்டுகிடும் සභාපතිගේ සාක්කුවට ගොඩයි. ஆனா தலைவருடைய பாக்கெட்டுக்கு அதிக பணமும் போகிறது එහෙම නේද වෙන්නේ. அப்படித்தானே நடந்தது එහෙම කරන්න දෙන්නේ නැහැ සල්ලි. அப்படி செய்யறதுக்கு நாங்கள் பணம் முடக்க මොකද மாட்டோம் වෙන්න ඕනකම තියෙන්නේ. எது எனக்கு வேணும் අන්න මහා ආණ්ඩුව කරන වැඩේට அதாவது மத்திய அரசாங்கம் செய்யற මහා வேலைக்கு සමාන වැඩේ කරන්න ප්‍රාදේශ සභාව වුණා. அதே மாதிரி வேலை செய்கின்ற பாதி சபைகள் வேணும். මහා ආණ්ඩුව හොරකම් කරන්නේ නැහැ. மத்திய அரசாங்கம் களவெடுக்காம இருக்கும் නගර போது සභාව ප්‍රාදේශ සභාව හොරකම් කරන්නත් බෑ. எனவே நகர சபையும் பிரதேச சபையும் මහා ආණ්ඩුව නාස්ති කරන්නේ නැහැ. மத்தியம அரசாங்கம் வந்து ප්‍රාදේශ සභාව නාස්ති කරන්නෙත් නැහැ හොරකම් කරන්නෙත් නැහැ. நகர சபையும் பிரதேச சபையும் விரயம் செய்யக்கூடாது මහා ආණ්ඩුව වැඩ කරනවා. மத்திய அரசாங்கம் வேலை செய்து கொண்டிருக்கும் නගර போது සභාව ප්‍රාදේශ සභාවත් වැඩ කරනවා. நகர சபையும் பிரதேச சபையும் வேலை செய்யும் එහෙනම් දෙන්න ඕන කාටද? அப்ப யாருக்கு வாக்களிக்க வேணும் ජාතික ජන බලවේගය. தேசிய மக்கள் சக்திக்கு මහා ආණ්ඩුව හොරකම් කරන්නේ නැහැ. தேசிய மக்கள் சக்தி களவெடுக்க மாட்டார் ප්‍රාදේශ සභාව හොරකම් කරනවා. ஆனால் பிரதேச சபை මහා களவெடுக்கிறதாக ආණ්ඩුව இருந்தால் නාස්ති කරන්නේ නැහැ. தேசிய மத்திய அரசாங்கம் களவெடுக்காம இருக்கும் போது ප්‍රාදේශ සභාව නාස්ති කරනවා. பிரதேச சபை களவெடுக்கிறதாக මහා இருந்தால் ආණ්ඩුව වැඩ කරනවා. மத்திய அரசாங்கம் வேலை செய்து கொண்டு போகுது ප්‍රාදේශ සභාව කකුලෙන් අදිනවා. பிரதேச சபை வந்து அதுக்காக தடையாக இருக்கும் போது වෙන අයට දුන්නොත් වෙනදී. அதுதான் நடக்கும் வேறாக்களுக்கு கொடுத்தா කරනවද එහෙම? நீங்கள் அப்படி செய்றீங்களா අපේ සහෝදර කියන්නේ. அதுதான் நீங்கள் சொல்ல போனோம் 17ම 17 சபைகளும் කුමන සහෝදරය. 16 17ම දිනනවා. நாங்கள் 17 பெற்றோம் අලුත් පරිච්ඡේදයක් අපි ආරම්භ කරනවා. நாங்க புதிய ஒரு அத்தியாயத்தை මහා தொடங்குவோம் ආණ්ඩුවෙන් සල්ලි එනවා. மத்திய அரசாங்கத்திலிருந்து பணம் ප්‍රාදේශ සභාව සල්ලි එකතු කරගන්නවා. பிரதேச சபை ஊடாகவும் பணம் திரட்டப்படும் ඒ ටික පරිස්සම් කරලා அதனை நாங்க பாதுகாத்து පළාතේ වැඩ ටික කරන්න. பிரதேசத்தை வேலைகள் செய்ய පළාතේ වැඩ ටික මෙහෙවන්න. பிரதேச வேலைகளை நெறிப்படுத்துறதுக்கு ජාතික ජන බලවේග නගර සභාව ප්‍රාදේශ සභාව බාර දෙන්න. தேசிய மக்கள் சக்திக்கு பிரதேச சபையும் நகர சபையும் ஒப்படைக்குவா මම හිතන්නේ நான் நினைக்கின்றேன் අපිට දෙන්නේ නැත්තම් මේ රටේ බලය எங்களுக்கு இந்த ஆட்சி கொடுக்காமல் இருந்தால் කාටද දෙන්නේ? நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்க නමක් කියන්න. ஒரு கட்சி சொல்லுங்க පක්ෂයක් කියන්න. ஒரு கட்சி ஒரு பேர் சொல்லுங்க දැන් ඔක්කොම අවසන්. இது எல்லாம் முடிந்தது මේ රටේ අනාගතය තියෙන්නේ இந்த நாட்டில் எதிர்காலம் ජාතික உள்ளது. ජන බලවේගය මත. தேசிய மக்கள் சக்தி மீது නැවත මම இன்னும் විශේෂ විශ්වතිවන්ත වෙන්න ඕන තමුන්නාන්සලට. மறுபடியும் நான் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் අපි දකුණේ සිංහල ජනතාවත් එක්ක நாங்கள் தென்னிலங்கை சிங்கள மக்களுடன் දීර්ඝ කාලයක් දේශපාලනය කරා. நீண்ட காலமாக அரசியல் செய்துள்ளோம் අපි මහන්සි වුණා. நாங்கள் முயற்சித்துள்ளோம் ගෙවල් වලට ගියා. வீடு வீடாக சென்றோம் ගම්වල රැස්වීම් තිබ්බා. ஊர்களில் கூட்டம் வச்சோம் විශාල වේසක් දරුවා. நாங்கள் மிகவும் கடுமையான முயற்சி எடுத்தோம் හැබැයි මේ උතුරේ ஆனால் நாங்கள் வடக்கில் අපි ඒ තරම් මහන්සි වුණේ නැහැ. அவ்வளவு நாங்கள் கஷ்டப்படவில்லை අපි දකුණේ යන තරම් ගම්වලට ගියේ නැහැ. நாங்கள் தெற்கில் போகின்ற அளவுக்கு கிராமங்களுக்கு අපි போகவில்லை දකුණේ යන තරම් තමුන්නාන්සලා හම්බුනේ නැහැ. நாங்கள் தெற்கில் அளவுக்கு உங்களை சந்திக்கவில்லை අපි එහෙ ප්‍රශ්න තරම් මේ ප්‍රශ්න ගැන අවධානය යොමු කරේ නැහැ. அந்த பிரதேசத்து மக்களுடைய பிரச்சனைகள் அளவுக்கு இந்த பிரதேச මම අවංකව மக்கள் කියන්නේ. நான் நேர்மையாக சொல்கிறேன் දකුණේ ප්‍රශ්නයක් වුණොත් தென்னிலங்கையில் ஏதாவது ஒரு අපි பிரச்சனை இருந்தால் පක්ෂයක් හැටියට ඒ කාලේ ගොඩාක් කෑ ගහනවා. நாங்கள் ஒரு கட்சி என்ற வகையில் அந்த காலத்தில் உத்துரை மிகவும் குரல் மாஸ்டர் கொடுத்தோம். வடக்கில் பிரச்சனையும் போது ඒක අපිට පමා වෙලා ඉන්නේ. அது எங்களுக்கு தாமதமாகி தான் ඒ அடையக்கூடிய ඔක්කොම තිබියදී அப்படியான ஒரு நிலைமையில் கூட තමුන්නාන්සලා අපිව විශ්වාස කරා. அந்த நிலைமையில கூட நீங்கள் எங்களை நம்பினோம் ඒක විශේෂ විශ්වාසයක්. அது ஒரு சுரிப்பான ஒரு நம்பிக்கை අපි දැඩිව විශ්වාස කරනවා. நாங்கள் குறிப்பாக நம்பிக்கை මේ வைத்துள்ளோம் අල්ලගත්තු අත நீங்கள் பிடித்த இந்த கையை ආපහු අත්හරින්න නැති බව. நாங்கள் ஒருபோதும் நீங்கள் கைவிட மாட்டோம் என்ற நம்பிக்கை අත්හරිනවද මේ எங்களுக்கு- දෑත? நீங்கள் கைவிட போறீங்களா අපි අත්හරිනවද මේ දෑත? நாங்கள் இந்த எடுத்த கையை අපි கைவிட තව போறீங்களா තවත් ශක්තිමත් කරගනිමින් நாங்கள் மேலும் மேலும் பழுப்படுகிறோம் අපි දෑත් එකට බැඳගමු. நாங்கள் இரு கைகளையும் ஒன்றாக අපි சேர்த்துக் දන්නවා கொள்வோம் ඔබට අසාධාරණ සිදුවී තිබෙන බව. உங்களுக்கு ஒரு அநியாயம் நடந்தது உங்களுக்கு අපි தெரியும் දන්නවා ඔබට ප්‍රශ්න තිබෙන බව. உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது என்று எங்களுக்கு අපි தெரியும் දන්නවා ඔබට අනන්‍ය ප්‍රශ්න තිබෙන බව. உங்களுக்கே உரிய பிரச்சனைகள் இருக்கும் என்றது எங்களுக்கு தெரியும் අපි ඒ ඔක්කොම පියවරෙන් පියවර විසඳන්නම්. அந்த பிரச்சனைகள் நாங்கள் படிப்படியாக தீர்ப்போம் අපි එකම සහෝදරත්වයෙන් ජීවත් වෙන රටක් හදමු. நாங்கள் எல்லோரும் சகோதரத்துடன் வாழ்கின்ற ஒரு நாட்டை අපි உருவாக்குவோம் විශේෂයෙන්ම එළබෙන ඔක්තෝබර් මාසේ குறிப்பாக நாங்கள் எதிர்வரும் அக்டோபர் විශාල மாதத்தில் උත්සවයක් ලෑස්ති කරනවා. பெரும் ஒரு விழாவை நாங்கள் අපේ கொண்டாடுகின்றோம் රටේ තියෙන බෙදුණු උත්සව இந்த நாட்டில் பிரிந்து போன விழாக்கள் தான் காண අපි ඔක්කොම முடியாது එකතු වෙලා උත්සවයක් සමරන්න ඕන. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு விழாவை கொண்டாட வேணும் ආරම්භයේදී ඔක්තෝබර් මාසේ කොළඹ அது தொடக்கத்தில் அக்டோபர் மாதத்தில் வந்து கிளம்பில் ඊළඟ අවුරුද්දේ බොහෝ දුරට යාපනයේ அடுத்த வருடம் சில நேரம் பெரும்பாலும் මේ ජාතික யாழ்ப்பாணத்தில் උත්සවය පවත්වනවා. இந்த தேசிய விழாவை நாங்கள் අපි கொண்டாடுகிறோம் ඔක්කොම දරුවෝ තරුණ පරම්පරාව ගිහිල්ලා
நாங்கள் எல்லோரும் தரும் இளைஞர்கள் சென்று අපේ ආහාර රටා ටික පෙන්නමු. நாங்கள் எங்களுடைய உணவு பழக்கங்களை අපේ ඇඳුම් විලාසිතා පෙන්නමු. எங்களுடைய ஆடை ஆபரணங்களை අපේ සංගීතය පෙන්නමු. எங்களுடைய இசையை අපේ ගීතය පෙන්නමු. எங்களுடைய பாடல்களை අපේ නාට්‍ය පෙන්නමු. எங்களுடைய நாடகங்களை අපි කෙනාගේ සංස්කෘතිය පෙන්නමු. நாங்கள் எங்களுடைய கலாச்சாரத்தை අපි காப்போம். එකට එක වේදිකාවට නැගලා நாங்கள் ஒரே வேளையில இருந்து මේ සියල්ල රඟ දක්වන இந்த எல்லாத்தையும் அரங்கேற்றப்படும் එක වේදිකාවක් හදමු. ஒரு வேடையை அமைப்போம். බෙදෙන යුගය අවසන් කරන වේදිකාවක් හදමு. அதாவது பிரிந்து போன காலகட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்த ஒரு විශේෂයෙන්ම අපේ மேடையாக ක්‍රීඩා ඇමතුමා குறிப்பாக எங்களுடைய ராம தோழர் උත්සාහ කරනවා முயற்சிக்கிறார். යාපනයේ யாழ்ப்பாணத்துல ජාත්‍යන්තර ක්‍රිකට් ක්‍රීඩාංගණයක් හදන්න. யாழ்ப்பாணத்துல ஒரு சர்வதேச கிரிக்கெட் திடலை அமைக்கிறதுக்கு මේ முயற்சிக்கிறார். ළඟදී மிக சமீபத்தில் ක්‍රිකට් ආයතන සම්බන්ධ ප්‍රධාන ක්‍රීඩකෙක් මාව හම්බුණා. கிரிக்கெட் நிறுவனத்துடன் தொடர்புடைய ஒரு விளையாட்டு வீரர் என்னை சந்தித்தார். එතුමා පහුගියදා මේ දවස්වල මෙහි ආවා. அவர் கடந்த சில நாட்கள் முன் யாழ்ப்பாணத்துக்கு வந்தார். සනත් ජයසූරිය. சனத் ஜெயசூரி அவர்கள் මගෙන් අහුව ජනාධිපතිතුමා මොනවද වෙන්න ඕන කියලා. ஜனாதிபதி அவர்களை என்ன செய்ய வேணும் என்று அவர் கேட்கிறார். මම එකක් කිව්වා. நான் ஒன்று சொல்றேன். අපි කොහොම හරි நாங்கள் எப்படியாவது යාපන ජාත්‍යන්තර ක්‍රිකට් පිටියක් හදලා யாழ்ப்பாணத்துல ජාත්‍යන්තර ක්‍රිකට් මැච් එකක් ගහන්න ඕන. சர்வதேச விளையாட்டு திடலை அமைத்து අපේ මුල් අවුරුදු 5 ඇතුළත எங்களுடைய 5 வருட காலத்தில் ඒ ක්‍රිකට් කණ්ඩායමේ அந்த கிரிக்கெட் அணியில் இருந்து සිංහල දෙමළ මුස්ලිම් අය සෙල්ලම් කරන්න ඕන. சிங்கள தமிழ் முஸ்லிம் அவர்கள் விளையாட்டு வீரர்கள் விளையாட வேணும். අපි එකට එකතු වෙන්න ඕන நாங்கள் හැමතැනම. ஒன்றாக சேர வேண்டும். ඒක තමයි රට හදන්නේ. அதுதான் நாட்டை கட்டியெழுப்பப்படுவது. අපිට දියුණු වෙන්න පුළුවන්. அப்படி நாங்கள் வளர்ச்சி அடைய මේ முடியும். රට දියුණු වෙන්න කිසි බාධාවක් නැහැ. இந்த நாட்டு வளர்ச்சி அடைவதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை. සාරවත් මහ පොළොවක් තියෙනවා. மிகவும் செழிப்பான ஒரு நிலம் හොඳ உள்ளது. අවුව වැස්ස තියෙනවා. நல்ல காலநிலையில் உள்ளது. මැණික් සම්පත තියෙනවා. மாணிக்கங்கள் உள்ளது. මිනිරන් සම්පත තියෙනවා. போன்ற සුළම් බලෙන් විදුලිය හදන්න පුළුවන්. கனிஜ வள நிலை இருக்கிற සූර්යාලෝකයෙන් විදුලිය හදන්න පුළුවන්. அதாவது, மின்சாரத்தின் මහා ஊடாக මුහුදක් விளையாடுறது. තියෙනවා. கடல் வளம் உள்ளது. ඇයි අපි දුක් විඳින්නේ? நாங்கள் ஏன் கஷ்டப்பட வேணும்? අපි පාලකයන්ගේ වැරද්ද. ஆட்சியாளர் உழைப்பில අපේ දේශපාලකයන්ගේ වැරද්ද. எங்களுடைய අපි அரசியல்வாதிகளுடைய තවදුරටත් දුක් විඳින ජාතියක් විය යුතු නැහැ. இன்னும் நாங்களும் இன்னும் අපි கஷ்டப்படுகின்ற මේ රට හදන්න ඕන. நாங்கள் இந்த நாட்டை අපි கட்டியெழுப்ப ආයෝජන මණ්ඩලයත් එක්ක සාකච්ඡා කරලා நாங்கள் முதலீட்டு சபையுடன் கலந்துரையாடி විශේෂ කර්මාන්ත කලාප 3ක් හදන්න අපේක්ෂා කරනවා යාපනයේ. சிறப்பாக கைத்தொழில் பேட்டைகள் மான்குளம், அமைக்கிறதுக்காக 3 வடக்குல කංකසන්තුරේ மான்குளம் காங்கேசன்துறை මාංකුලෙන් කංකසන්තුරේ තව එකක් තියෙනවා අපි. பரந்தன் පරන්තන් பரந்தன் අපි කර්මාන්ත පුර 3ක් හදනවා. கைத்தொழில் பிரதேசங்களை 3 අපි ආයෝජන ගේනවා. நாங்கள் அதுக்காக முதலீட்டு කර්මාන්තශාලා හදනවා. தொழிற்சாலைகள் දරුවන්ට அமைக்கிறோம். රස්ස ඇති කරනවා. பிள்ளைகளுக்காக தொழில் வாய்ப்புகள் රටේ ජාතක නිෂ්පාදනය වැඩි කරනවා. நாட்டின் தேசிய உற்பத்தி මේ උතුර තිබුණා. இந்த வடக்கில் இருந்தது විශාල කර්මාන්තශාලා තිබුණා. பெரும் පරත්තන් වල රසායන කර්මාන්තශාලාවක් තිබුණා. பரந்தன் ரசாயன කංකසන්තුරේ සීනි කම්මල තිබුණා. சிமெண்ட் தொழிற்சாலை இருந்தது. ජාව කච්චේරි වල තිබුණා. சாவகச்சேரியில் இருந்தது. අලිමංකඩ ලුණු තිබුණා. ஆணையர்வல்ல உப்பளம் இருந்தது. මොකද උන් ඔක්කොම විනාශ වෙලා තියෙන්නේ. அது எல்லாம் அழிந்து இருந்தது. යලි මේ රට හදනවා. நாங்கள் இந்த நாட்டை மீண்டும் අපි ඒක පටන් ගමු. நாங்கள் அதெல்லாம் செய்கின்றோம். අපි බෙදෙන්නේ නැතුව, நாங்கள் பிரிந்து போகாமல், අපි ජාතිවාදයට ගොදුරු වෙන්නේ නැතුව, நாங்கள் இனவாதத்துக்கு இரையாமல், අපි සමගියෙන් සහෝදරත්වයෙන් ඉන්න රටක් හදමු. நாங்கள் ஒற்றுமையாகவும் சகோதரத்துவமாக இருக்கும் ஒரு நாட்டை உருவாக்குவோம். අදත් නාග විහාරයේ පන්සලට இன்னும் நாங்கள் வேற பௌதாலயத்துக்கு දෙමළ ජනතාව එනවා. தமிழ் மக்கள் வருகிறார்கள். දානේ ලබා දෙනවා. தானம் வழங்குகிறார்கள். අපි සහෝදරන් හැටියට ජීවත් වෙනවා. நாங்கள் சகோதரர்களாக வாழ்கிறார்கள். අපේ අපේ සහෝදරකම නරක කාටද? ஆனால் எங்களுடைய இந்த சகோதரத்துவம் பகைமையாக உள்ளது අපි யாருக்கு? විරසක් කරන්න ඕන කාටද? எங்களை பகைத்துக் கொள்ள வேண்டியது අපි தேவையாக බෙදන්න ඕන කාටද? எங்களை பிரிக்க வேண்டியதாக இருக்கிறவர் யார்? ජනතාවට නෙවෙයි. மக்களுக்கு அந்த தேவை இல்ல. දේශපාලකයට. அரசியல்வாதிகளுக்கு தான் அது මේ உள்ளது. දේශපාලකයා තමයි இந்த அரசியல்வாதி தான் මේ ජාතිවාදයේ හිටියේ. இந்த இடவாதத்துடன் இருந்தது. මට මතකයි මම පොඩි කාලේ எனக்கு ஞாபகம் என்ன, நான் இந்த சிறியோர் අපේ දුම්රිය ස්ථානයේ දුම්ර අපේ දුම්රිය ස්ථාන ස්ථානාධිපතිතුමා දෙමළ எங்களுடைய ஊர்ல போயிரத்து நிலைய பொறுப்பு அதிகாரியாக இருந்தவர் මගේ தமிழர். ඉස්පිරිතාලේ දොස්තර මහත්තයා දෙමළ. என்னுடைய ஊர்ல இந்த மருத்துவமனையில் අපේ மருத்துவர் අපච්චි වැඩ தமிழர். කරේ මිනින්දොර දෙපාර්තමේන්තුවේ. என்னுடைய தந்தை வந்து நில அளவை திணைக்களத்தில் வேலை මිනින්දොර செய்தவர். මහත්තයා දෙමළ. அதுல இருந்த நிலவேலையாளர் தமிழ் ஒருவர். අපි හොඳට හිටියා. நாங்கள் ஒற்றுமையாக இருந்தோம். ප්‍රශ්න තිබුණේ නෑ. எங்களுக்கு இடையில பிரச்சனை හැබැයි இருக்கவில்லை. දේශපාලක මේ ප්‍රශ්න හැදුවා. ஆனால் அரசியல்வாதிகள் இந்த பிரச்சனைகள் යලියේ යුගයේ අවසන් ஆனால் அந்த காலம் முடிந்து අලුත් விட்டது. පරිච්ඡේදයක්. இது ஒரு புதிய அத்தியாயம், අලුත් රටක්. புதிய ஒரு நாடு, අලුත් යුගයක්. இது ஒரு புதிய காலம். අලුත් යුගයක් නෙවෙන්නේ කොහොමද? இது புதிய காலமாக இல்லாம இருக்கிறது දකුණේ எப்படி? ඉපදුණු මට
தென்னிலங்கையிலிருந்து பிறந்த எனக்கு සිංහල භාෂාවෙන් කතා කරන මට சிங்கள மொழியில் பேசுகின்ற எனக்கு ඔබ දහස් ගණන් එකතු වෙලා நீங்கள் ஆயிரக்கணக்கானவர் සවන් சேர்ந்து දෙමින් ඉන්නවා. நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். අපේ සහෝදරත්වය නෙවෙයිද? இதுதான் අපේ தோழமை. විශ්වාසය නෙවෙයිද? இதுதான் நம்பிக்கை. අපේ බැඳීම නෙවෙයිද? இதுதான் எங்களுக்குள்ளே பற்று. යලි මේක බෙදෙන්න දෙන්නේ නැහැ. இது மறுபடியும் நாங்கள் பிளவுபட விட යලි மாட்டோம். ගැටුම් ඇති වෙන්න දෙන්නේ නැහැ. இன்னும் முரண்பாடுகள் விட மாட்டோம். දුෂ්කර පරිච්ඡේදය අවසන්. கடந்த காலம் அந்த கடினமான අඳුරු காலம் முடிந்து- පරිච්ඡේදය අවසන්. அந்த கருப்பான அத்தியாயம் முடிந்து விட்டது. අලුත් යුගයක් අපි ආරම්භ புதிய කරමු. ஒரு யுகத்தை நாங்கள் தொடங்குவோம். ඒ වෙනුවෙන් අපි අල්ලාගත්තු அதுக்காக நாங்கள் கைகோத்தி இருந்தோம். අත්තරින් නැතු ඉදිරියට යමු. அந்த கைகோத்தின கைகளை தவ நாங்கள் தவ தப்பே கைப்பார்கள். இன்னும் அந்த கைகளை பலப்படுத்திக் கொள்ளும். ශක්තිමත් ඉදිරියට යමු. பலமாக கொண்டு ඒ முன்னேறி වෙනුවෙන් செல்வோம். සියලු දෙනා එකතු වෙමු. அதுக்காக எல்லோரும் ඒ ஒன்றாக වෙනුවෙන් සියලු දෙනා පෙරට එමු. அதுக்காக எல்லோரும் முன்னுக்கு ඒ வருவோம். වෙනුවෙන් අපි එක්සත් ඉදිරියට යමු කියලා ආරාධනා කරමින් அதுக்காக நாங்கள் ஒற்றுமையாக முன்னேற்கு செல்வோம் என்று මම නතර වෙනවා. நான் என்று முடிவு ජය වේවා කියලා සියලු දෙනාට எல்லோருக்கும் ප්‍රාර්ථනා කරනවා. நன்றியை බොහොම ස්තුතියි. வெற்றியையும் நன்றி, பிரார்த்திக் கொண்டு வணக்கம். வணக்கம்.